A very pleasant morning to one and all present here. It gives me immense pleasure to welcome you all to this knowledgeable webinar on innovative science and futuristic applications by Dr. J. Srikant. First and foremost, with divine blessing of our beloved founder, late Dr. K.S. Rangasamy, MJF, let's start our acquainted webinar. Now we have Ms. G. Ramya from 2nd MSc Physics to present a welcome speech. A very pleasant morning to one and all present here. I feel glad to express my cordial welcome for all the wonderful webinar. We would like to start the program with the divine blessing of Honorable Founder, later Dr. K.S. Rangasamy, MJF, KSR Educational Institution. It is my great pleasure to welcome our dynamic chairman, Mr. R. Srinivasan, KSR Educational Institution in absentia. My heartfelt welcome to the Executive Director, Mrs. Kavita Srinivasan, in absentia. I feel exceedingly glad to welcome our esteemed guest, Vice President, Association of Pharmaceutical Teachers of India, Tamil Nadu, Dr. J. Srikant, to the remarkable program. Welcome you, sir. I am glad to welcome our beloved principal, Dr. M. Karthikeyan, KSR CASW, in absentia. I feel much happy to welcome all the heads and faculty members from various departments, KSR CASW, for this marvelous occasion. Welcome you all. Also, I gladly welcome all the participants from various departments to this beneficial program. Welcome you all. Thank you all for your valuable presence. And once again, I delightfully welcome you all. Thank you. Thank you very much, Ms. Ramya, for your warm welcome address. Next, I would like to call upon Ms. P. A. Nibeta, 2nd MSc Physics, for Chief Guest Introduction. Good morning and welcome to our. I'm delighted to introduce our Chief Guest, Dr. S. Srikant, Vice President, Associate Professor, Assistant Dean, Department of Marketing, who has warmly accepted our invitation to join us today on virtual meeting. He done his PhD in Sri Ramachandra Institute of Higher Education and Research in the year of 2018, Master of Pharmacy in C.L. Bade Mehta College of Pharmacy, Chennai, and Tamil Nadu, Dr. M.G.R. Medical University, Chennai, in the year of 2009, Bachelor of Pharmacy in Annai Velankan's Pharmacy College, Chennai, in the year of 2006, Postgraduate Diploma in Animal Welfare in the Indira Gandhi National Open University in the year 2023. Currently, he is working in Associate Professor, Assistant Dean, Department of Mycology, Sri Ramachandra Faculty of Pharmacy, and Vice President in Association of Pharmaceutical Teachers of India, Tamil Nadu branch. He is co-curricular and extracurricular activities of 20 faculty development course attender, 16 workshop attender, 14 seminars and conference attender, 10 seminar and conference and symposia organized. A life member of Association of Pharmaceutical Teachers of India, Life Member of Society for Neurochemistry, Life Member of Pharmacy Council of India, Life Member of Animal Scientists, and so on. He is an editorial board member of Research Journal of Pharmacy and Technology. He visited various countries as USA, UAE, Kunming, China, Ulan Lumpur, Malaysia. Chemistry, Applied Pharmaceutical Science, Applied Biotechnology, Phytomedicine, Vitan Journal of Chemistry, Indian Journal of Pharmaceutical Science. He received Government Agency Award for Career in AICTE and Vishwas Best Teachers Award. AICTE Silver Medal and PJ Abdul Kalam Award. We are very grateful to Dr. J. our invitation. I am marking his presence. Thank you, Ms. Nibeta, for your ecstatic introduction about the chief guest.
Today's decision determines tomorrow's outcomes. Without taking much of your time, I'm glad to invite Honorable Dr. J. Srikanth to take over the session. A very good morning to all the participants. Am I audible? Yes, sir. Yes, sir. Yes, sir. You are audible. Yes, sir. Yes, sir. So, I feel very humbled to deliver a talk in online mode to all the young budding life science graduates of KRS Charitable Trust, and especially the KSR College of Arts and Science for Women, for deliver this guest lecture on the topic Innovative Science and Future Applications. So, in order to have an insight of why I am present here as a pharmacologist, so from a pharmacy college, what is there in a life science college for me to speak about? So that might be the questions running in all your mind. So the concept here is pharmacology as a branch, like biology, zoology, or something like that, is the branch of science that deals with the study of drugs. So when it comes to drug component, you all might be knowing the chemistry components of all the drugs is basically done by chemistry students. So I thought it would be a very appropriate terminology to speak about the innovations and their techniques in science, especially related to drugs, to all the young minds in order to create them as future ambassadors or innovators. The various ideas what you have in order to get it to the next level, how those ideas can be brought up to the next level, and how government agencies are trying to fund many of your ideations, many of your prototype project. So this is what I'm here to present you about, on the simple aim and objective of this particular thing. I take this opportunity to thank the organizing committee, especially Devarajan sir, who contacted me for this Innovation Ambassador program as soon as I took the Innovation Ambassadorship. And he is also representing the Innovation Ambassador of your college, of the KRS College for Women. So I'm very happy and honored to all the management and officials of KRS for giving this wonderful opportunity. So with this short introduction, I'll just share my slide. Please let me know if is it possible for you to see the slides. So the slide is visible, ma'am? Yes, sir. Yes. Okay. Any one of you can answer, ma'am. Thank you so much. Thank you. So it is in full screen mode? Yes, sir. Perfect. Thank you. Okay. So I hope you are working. Do you have a working day today? So this is the topic that has been given to me. So innovative science and future applications. So a short intro about myself was introduced by one of the students. Thank you, Ma, for that wonderful introduction. So why I am here to deliver a lecture on this title is very simple, because as an innovation ambassador 6.0, we have to disseminate the information of this innovative ideas, what the student has, and what the government is doing to all the students, to reach out to all the students.
So that's why I started with this particular concept. So basically, I'm from a faculty of pharmacy background. So I'm working as an associate professor in Department of Pharmacology, Sri Ramachandra Faculty of Pharmacy. And I'm also the assistant dean of students who's correlating all the disciplinary issues at Sri Ramachandra Institute of Higher Education and Research. So taking this into consideration, we have, and all the institution have, or established their Institution Innovation Council. So what is this Institution Innovation Council, which has been registered under the Ministry of HRD initiative? So this role will be finally told by me. Now coming to the concept of today's presentation, what is this innovative science and what might be the future applications in your specific area of a UG student who is studying a major science with chemistry, maths, physics, as well as the PG student who is taking up his core subject in either maths, physics, chemistry, or any other things like biology. So the concept is very simple. So my presentation is going to be how the basic science is just trying to get applied, and how this innovative science is getting converted to future applications. So as we all know, even I am, as a pharmacist, I am a basic science graduate with the general knowledge of the drugs. As a chemistry component, you might be having the basic knowledge of a chemistry component. As a mathematician, you might be having the basic knowledge of maths, dealing with all the numbers. As the physics graduate, you might be aware of all the quantum mechanics and the application perspective of mathematical formula into life science, since the chemistry and biology is directly correlated with your biochemistry. So this is how the correlation is all about. So why in an arts and science college a pharmacy professor is giving a lecture? That is what is inter-institute collaboration. So coming to the perspective, the inter-institute collaborations and inter-departmental collaboration is the need of the art in order to produce more innovation. So the more innovation and more idea generation has to be created among the young undergraduates. Is that clear? Am I audible? Any one of you? Yes, sir. Yes, sir, it's audible. Thank you, thank you. So this is what is my ultimate aim of today's presentation. So I thank all the management and the organizing secretary for organizing this wonderful workshop for the benefit of the students. So now coming to the perspectives topic, can any one of you tell me who's these famous old people are? Any idea? Because in life, everyone has a role model. Okay. Can any one of you tell me who is a role model? Role model na yarma, according to you. Any idea? Any one of you? Can you tell me who is your role model? Sir, Dr. APJ Abdul Kalam, sir. Perfect. Thank you so much. Okay, so professionally speaking, sir, எனக்கு அப்துல் கலாம் சார் பிடிக்கும், எனக்கு இவரை பிடிக்கும், எனக்கு அந்த சயின்டிஸ்ட பிடிக்கும் அப்படின்னு நம்ம சயின்டிபிக்கா ப்ரொஃபஷனலா சொல்லுவோம். பட் பிராக்டிக்கலா பார்த்தோம்னா, see, all of you are comfortable with Tamil, colloquial Tamil and English? Yes, sir. All of you are Tamil medium ல முடிச்சிட்டு வந்தவங்க தானே இருக்கீங்க? Yes. ஒன்னும் ப்ராப்ளம் இல்லையே தமிழ்ல பேசினா? No, no problem, sir. Thank you so much. இது போதும். ஏன்னா தமிழ்ல பேசினாதான் கொஞ்சம் அந்த டச் இருக்கும். இங்கிலீஷ்லயே போனா ஏதோ நான் அமெரிக்கால பேசுற மாதிரியும், நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரியும் ஒரு ஃபீலிங் வரும். நானும் தமிழ்நாட்டுல தான் இருக்கிறேன், ஸோ தமிழ்லயே பேசுறேன்.
So who is a role model? Role model na yaar. Okay. So ipo pathina majority of the girls go boys go for a particular age varaikum or cinema actress or or actor or ivungala mari irukano avungala mari irukano nu mind la nenichikite. So subconsciously what happens is you cultivate that particular role model into your subconscious mind and you attract. அட்ராக்ட் ஆக ஆக நீங்க அவங்களாவே மாறிட்டு வரீங்க. இதுதான் கான்செப்ட். This is called as the law of attraction. So what you think in your day to day life, you will become like that one day. Understood? அதனால என்ன சொல்லுவாங்க, சின்ன வயசுல கொஞ்சம் பெருசா திங்க் பண்ணுங்க, சின்னதா திங்க் பண்ணுங்க. படிச்சு முடிச்ச உடனே நீங்க போய் ஒருத்தர் கிட்ட வேலை பார்க்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டை எடுத்துட்டு நீங்க ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்கணும், நீங்க ஒரு 100 பேருக்கு வேலை கொடுக்கணும். நான் வந்து ஒரு கண்ட்ரியோட பொருளாதாரத்தை கூட்டுறதுக்கு ஏதாச்சும் பண்ணணும். இதுக்கு யாரு ரோல் மாடலா இருப்பாங்க? சப்போஸ் அவங்களை பத்தி தெரியல அப்படின்னா ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மருந்து மக்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ரொம்ப அந்த மக்கள் வந்து அந்த மருந்தை பயன்படுத்துறாங்க. அந்த மருந்து என்னது அதை தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஓகே, இவங்க 3 பேரும் யாருன்னா, இதுல இருக்கிற பேர் வந்து வில்லியம் சி சாம்பல், 2வது ஸ்லைட்ல இருக்க ஒரு பேர் வந்து சத்தோஷி உமோரா, ஓகே, 3வது ஸ்லைட்ல இருக்கவங்க பேர் வந்து தூ யூ யூ. ஓகேவா? சோ இவங்க எல்லாரும் 2015ல மெடிசின், நோபல் பிரைஸ் இன் மெடிசின் அப்படிங்கிற டாபிக்ல இவங்க 3 பேருக்கும் நோபல் பிரைஸ் கிடைச்சிருக்கு. ஓகேவா? சோ இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா, இந்த 3வதா இருக்காங்க பாத்தீங்களா, இந்த உமன் தூ யூ யூ, இவங்க யாருன்னா சைனீஸ் ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் ஆஃப் ஹெர்பல் மெடிசின் அப்படின்ற இந்தியன் கவர்மெண்ட் மாதிரி இருக்காங்க. ஆயுஷ் எப்படி ஒரு மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் ஐஎஸ்டி இதுல இருக்காங்களோ, அவங்க சைனால இருக்கிற ஒரு ஃபேமஸான ஆளு. ஆனா இவங்க எந்த வருஷத்துல எந்த மருந்து கண்டுபிடிச்சதுக்கு 2015ல இவங்களுக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தாங்கன்னு பார்த்தோம்னா அதை பார்க்கலாமா? ஸோ த நெக்ஸ்ட் ஸ்லைடு இருக்கு சார். இப்போ க்வெஸ்சன் மார்க் இருக்கிற ஸ்லைட் இருக்கா மேடம்? இல்ல, இப்போ நான் தேர்ட் ஸ்லைட்ல இருக்கேன். இது தெரியுதா மேடம்? எஸ் சார், நோபல் பிரைஸ் மேடம். ஓகே ஓகே மேடம். இப்போ இந்த நோபல் பிரைஸ் இன் பிசியாலஜி ஆர் மெடிசின்ன்றது தெரியுதுல மேடம்? 2015 தெரியுது சார். தெரியுது. Thank you so much. Yes, sir. Yes. So, இவங்க ரெண்டு பேரும் ஒரு இன்ஃபெக்ஷனுக்கு அகைன்ஸ்டா, அதாவது ஒரு ரவுண்ட் வார்ம், நம்ம ஸ்டொமக்ல அதிகமா இந்த நான்வெஜ் இதெல்லாம் சாப்பிடறதுனால பாராசைட்ஸ் இன்ஃபெக்ஷன் அதிகமாகும். ஓகேவா? அதுக்கு ரவுண்ட் வார்ம், ஹூப் வார்ம், டேப் வார்ம் அதெல்லாம் பண்ணி ஆன்டெல்மெந்திக் பூச்சி மருந்து, பூச்சி மருந்துன்னா வாயில போட முடியாது, ரொம்ப கேர்ஃபுல்லா எடுத்துக்கணும். ஓகேவா? சோ அந்த ஆன்டெல்மெந்திக் ட்ரக் கண்டுபிடிச்சதுக்காக வில்லியம் சி சாம்பலுக்கும் சத்தோஷி உமோராக்கும் ஒரு நோபல் பிரைஸ் கொடுக்குறாங்க. 50% ஷேர் தான் உண்டு. தி அதர் 50% ஆஃப் த ஷேர்
goes to 2UU. ஓகே, அவங்க என்ன டிஸ்கவர் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, மலேரியா, மலேரியா எதாலமா வருது யாராச்சும் சொல்ல முடியுமா? மலேரியாக்கு என்ன வெக்டர் காரணமா? சார் வாட்டர்னால வருதுங்க சார். மஸ்கிட்டோ சார், மஸ்கிட்டோ சார், வாட்டர் ட்ரிக்லெக் சார். ஆ வெரி குட், வெரி குட். சோ ஒரு மஸ்கிட்டோ அந்த பாராசைட்டை வச்சிருந்து நம்ம உடம்புல இன்ஜெக்ட் பண்ணும்போது we are suffering from மலேரியா, கரெக்டா? சோ அந்த மலேரியாக்கு இந்த மேடம் ஒரு மருந்து கண்டுபிடிச்சாங்க. ஓகே, சோ இப்ப அந்த மருந்து எல்லாம் என்னன்றத நம்ம பார்க்கணும். ஜஸ்ட் ஃபார் யுவர் இன்ஃபர்மேஷன், இது எல்லாமே பேசிக் சயின்ஸ் தான். நான் நெக்ஸ்ட் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸ் எப்படி இதோட கோரிலேட் ஆகுதுன்றத உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்ளிகேஷன் பெர்ஸ்பெக்டிவ்ல எப்படி ஃபியூச்சர் சயின்ஸ்ல இனோவேஷனா திங்க் பண்ணிருக்காங்கன்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும், சரியா? சோ இதுல இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பிளான்ட், அந்த பிளான்ட்டோட பேர் வந்து ஆர்டிமிசியா ஆனுவா. ஸ்லைடு மூவ் ஆயிருக்கா மேடம், நெக்ஸ்ட் ஸ்லைடுக்கு? ஸ்டூடெண்ட்ஸ் மூவ் ஆயிருக்காமா சார்? இன்னும் ஆகலைங்க சார். இன்னும் ஆகல, இந்த பிரச்சனை தெரியலையே. இப்ப ஆயிடுச்சாமா சார்? இப்ப ஆயிடுச்சு சார். எஸ் சார். எடுக்கிறாங்க. அதுதான் ஆர்டிமிஸ்னின். ஸோ இப்போ இந்த ஆர்டிமிஸ்னின்ற காம்பவுண்டு மார்க்கெட்டில் ஆன்டி மலேரியல் ட்ரக்கா மலேரியா இருக்கிற பேஷண்ட்டுக்கு எல்லாருக்கும் அட்மினிஸ்டர் பண்ணுறாங்க. ஓகே, இதை எப்போ கண்டுபிடிச்சாங்க? 1972 கண்டுபிடிச்சாங்க, கரெக்டா? ஸோ இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு க்வெஸ்சன் தான், ஏன் சார் 1972 கண்டுபிடிச்ச மருந்துக்கு 2015 நோபல் பிரைஸ் கிடைச்சிருக்கு? அப்ப 1972 அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? எல்லாருக்கும் ஆசையா இருக்கும் இல்ல கேட்கணும்ன்றது. ஸோ 1972 அவங்கள பாத்தீங்கன்னா, அவங்க உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு யூஜி ஸ்டூடெண்டா இருந்தாங்க. அவங்க படிச்சது வந்து பிஎஸ்சி, பிஃபார்ம், பிஇ மாதிரி ஃபைனல் இயர் பி ஃபார்ம்ல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணதுல தான் இந்த பிளான்ட் எக்ஸ்ட்ராக்ட்ல இந்த ஆர்டிமிஸ்டின் டெரிவேட்டிவ் இருக்குன்றத கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சப்ப அவங்க ஜஸ்ட் கெமிஸ்ட்ரி இப்படிதான், நான் இந்த பிளான்ட் இது அரைச்சேன், பிஎல்சியில ரன் பண்ணேன், எனக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைச்சிருக்கு, இது மலேரியாக்காக யூஸ் பண்ணலாமா அப்படின்ற டெஸ்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க பாசிட்டிவ்லே தான் பண்ணாங்க, இது மலேரியாக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்றத. ஆனால் இன்னைக்கு ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்லேருந்து இந்தியன் கண்ட்ரி வரைக்கும் எல்லா ஆன்டி மலேரியல் ட்ரக்கும் குளோரோக்வின் இந்த மாதிரி ட்ரக்கில் குணப்படுத்த முடியாததுல இந்த ஆர்டிமிஸ்டையும் கண்ட்ரோல் பண்ணுது, ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு நல்ல டிஸ்கவரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி வந்துருச்சு, பிளான்ட் வந்துருச்சு, எக்ஸ்ட்ராக்ஷன் ப்ரொசீஜர்ல பிசிக்ஸ் வந்துருச்சு சார், மேக்ஸுக்கும் பயாலஜிக்கும் இன்னும் நீங்க கனெக்ஷன் கொடுக்கல சார், இந்த அடுத்து வர. ஸோ இவர் ரெண்டாவது வில்லியம் சி சாம்பல், இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு மோரோ ஸ்ட்ரெப்டோமைசிஸ், ஒரு மைக்ரோபயாலஜி, ஒரு மைக்ரோபயாலஜியோட ஒரு செல் கல்ச்சர்ல இருந்து ஒரு ஆக்டிவ் காம்பவுண்ட், ஒரு பாரசைட்டை கில் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டிவ் காம்பவுண்ட் ஆவர்மெக்டின்ன்றதை எடுக்கிறாங்க. இந்த ஆவர்மெக்டின் வந்து ஃபர்தரா இன்னும் ஒரு சயின்டிஸ்ட் பண்ணி ஐவர்மெக்டினா கன்வெர்ட் பண்ணுவாங்க, ஓகேவா? இந்த பூச்சி மருந்துன்னு நம்ம ஒரு 6 டாக்டர்ஸ் நம்ம சாப்பிட சொல்லுவோம், ஓகேவா? அதே மாதிரி எப்படி ஒரு அல்பெண்டசோல் நெக்ஸ்ட் லெவல்ல வந்துடும், இது ஃபர்ஸ்ட் ஆவர்மெக்டின் ஐவர்மெக்டின் இந்த ஃபிலேரியா, அது மலேரியா, இது ஃபிலேரியா, அந்த கண்டிஷனுக்காக கண்டுபிடிச்சேன்.
இதுவும் 1975ல கண்டுபிடிச்சு மெடிக்கலா யூஸ் பண்றதுக்கு 1981ல மார்க்கெட்டுக்கு வந்து. ஸோ இதுவும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு கல்ச்சர், ஒமோரா ஸ்டெப்டோமைசஸ்ன்ற ஒரு கல்ச்சர்ல இருந்து எடுத்த ஒரு பர்டிகுலர் கெமிக்கல் காம்பவுண்ட் தான். ஓகேவா? ஸோ சார், இப்போ பிளான்ட்ல இருந்து மருந்து வருது, அனிமல்ல இருந்து மருந்து வருது, பாக்டீரியால இருந்து மருந்து வருது. ஓகே, இன் தோஸ் டேஸ் தி டிஸ்கவரி ஆஃப் மெடிசின்ஸ் வேர் ஃப்ரம் நேச்சுரல் சோர்ஸ், நேச்சுரல் தான் இருந்தது. ஓகேவா? இப்போ டிசீஸ் அதிகமாக அதிகமாக நேச்சுரல் சோர்ஸ்ல இருந்து வர ட்ரக் போய் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் நம்ம அதிகமா நிறைய பாப்புலேஷனுக்கு கொடுக்க வேண்டியிருக்கனால லார்ஜ் ஸ்கேல் ப்ரொடக்ஷன்ல நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ்ல இருந்து கிடைக்குதுன்றதுனால எல்லாத்தையும் நம்மளால அழிச்சிட்டு பண்ண முடியாது. கல்டிவேட் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் லெவல்ல மருந்தா யூஸ் பண்ணிடுவோம். இதுதான் ட்ரக் டிஸ்கவரியில ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். ஓகேவா? ஸோ இப்ப நோபல் பிரைஸ் பண்ண ரோல் மாடல்ஸ் வந்து நீங்க உங்க வாழ்க்கையில வச்சுக்கலாம்னா வச்சுக்கலாம். ஏன்னா இவங்க மூணு பேரும் என்னோட ரோல் மாடல். அண்ட் மோர் ஓவர், என்னோட ட்ரக் டிஸ்கவரி வந்து ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட்ல இருந்து தான் இருக்கணும்ன்றதுல நான் தெளிவா இருக்கேன். ஸோ தட் இஸ் வாட் இஸ் தி இன்னோவேட்டிவ் திங்கிங். ஃபியூச்சர் அப்ளிகேஷன்ல ஒரு சயின்டிபிக் பர்பஸுக்கு எப்படி யூஸ் ஆகலான்றது தான் கான்செப்ட். ஓகே, ஸோ இதுல ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உணவே மருந்து, ஃபுட் ஆஸ் மெடிசன். ஆனா இப்போ இருக்கிற எல்லாரையும் பார்த்தீங்கன்னா மருந்து வந்து ஃபுட்டு மாதிரி சாப்பிட்டு இருக்காங்க. காலையில மூணு மாத்திரை சாப்பிட்டீங்களா, நைட்டு ஏழு மாத்திரை சாப்பிட்டீங்களா, மதியானம் அஞ்சு மாத்திரை சாப்பிட்டீங்களா அப்படின்ற ஜென்ரேஷன்ல தான் நம்ம பேரண்ட்ஸ், நம்ம கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, தாத்தா பாட்டிகள் வந்து எல்லாரும். ஆனா ஒரு காலத்துல யாரும் அப்படி இல்லை. ஓகே, ஸோ த கான்செப்ட் ஹியர் இஸ் அவங்க எல்லாரும் உணவே மருந்துன்னு சாப்பிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாரும் மருந்தே உணவுன்ற மாதிரி நம்ம கிட்ட இன்கார்பரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஸோ தென் செகண்ட் திங் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நெட்வொர்க்கிங். ஏன் வந்து பிசிக்ஸ் இந்த ட்ரக் டிஸ்கவரியை பத்தி நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு நோபல் பிரைஸ் வாங்குற அளவுக்கு இந்த ட்ரக் டிஸ்கவரி ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இப்போ அடுத்த ஸ்லைடு வந்துருச்சாமா, பிசிக்ஸ் இன் ட்ரக் டிஸ்கவரி வந்துச்சா? எஸ் சார். சூப்பர். இப்ப பிசிக்ஸ் வந்து இந்த ட்ரக் டிஸ்கவரியில எப்படி இருக்குன்றத பாக்கணும். ஓகே, ஸோ இதுல பேசிக்கா பாத்தீங்கன்னா குவாண்டம் மெக்கானிக்ஸ் அப்படின்றதும் தெர்மோடைனமிக்ஸ் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான கான்செப்ட். நீங்க அதை ஏன் படிச்சீங்க, எதுக்கு படிச்சீங்க, இந்த ஃபார்முலா எல்லாம் எங்க யூஸ் ஆக போகுது அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாம படிச்சுட்டு. ஸோ நம்ம ஏதோ ஒன்று நோக்கி வாழ்க்கையில ஓடுறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே நம்பர்ஸ்ல வரும். மேக்ஸ் ஏன் வருதுன்றத நான் ஃபைனலா உங்களுக்கு இதுலயும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் கான்செப்ட் இஸ் வி ஆர் ஸ்டடிங் ஃபார் த சேக் ஆஃப் மார்க்ஸ். சார் எனக்கு மார்க் வேணும், அந்த மார்க் வேணும், இந்த மார்க் வேணும், இவ்வளோ மார்க் எடுத்தா எனக்கு நான் நல்லா இருக்கலாம், எனக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைச்சி நான் நல்ல சம்பாத்தியத்துக்கு போவேன், அங்கேயும் எனக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும், சம்பளம் இஸ் அகெயின் நம்பர், இங்கேயும் நம்பர், அங்கேயும் நம்பர், எல்லாமே நம்பர்ஸ்ல தான் முடியுது. நம்பர்ஸ் அதிகமாக அதிகமாக யூ ஆர் வெரி ஹாப்பி. கரெக்டா? ஸோ இந்த கான்செப்ட்ல பிசிக்ஸ் எப்படி ட்ரக் டிஸ்கவரியில யூஸ் ஆகுதுன்னு இந்த நம்பர்ஸ் இருக்குல்ல, இந்த நம்பர்ஸை எப்படி லைஃப்ல அப்ளை பண்றது, அதை ஃபார்முலாக்குள்ள போட்டு ஒரு லைஃப் சயின்ஸ்ல எப்படி கொண்டு வரதுன்றதுக்கு பிசிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க எல்லாரும் இந்த ஆண்ட் மேன் அப்படின்ற படம் பார்த்துருப்பீங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதுல இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸோட அப்ளிகேஷன் தான் வச்சு படமாவே எடுத்துருப்பாங்க. அதுதான் இங்க மேல போட்டேன். ரெண்டாவது, இந்த பிசிக்ஸ் வந்து ட்ரக் டிஸ்கவரியில் எப்படி வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க ஒரு ட்ரக் மாலிகுல் கஷ்டப்பட்டு பாக்குறீங்களா, அது வந்து ஒரு ரிசெப்டார் என்சைம்குள்ள லிங்க் ஆயிருக்கு. ஸோ ஒரு கம்ப்யூட்டர் மாடல்லையே இந்த காலத்துல ஒரு ட்ரக் டிஸ்கவரி பண்ண முடியும். எதோட ஃபார்முலா வச்சு? குவாண்டம் மெக்கானிக்ஸோட ஃபார்முலா வச்சு, தெர்மோடைனமிக்ஸோட ஃபார்முலாவை வச்சு ஒரு ட்ரக்குக்கு ஒரு டார்கெட், நம்ம பாடியில் இருக்கிற ஏதோ ஒரு டார்கெட்டில்
எப்படி ஆக்ட் ஆகுதுன்ற ட்ரக் டார்கெட் இன்ட்ராக்ஷனை ஒரு ட்ரக்கு சேஃபா இருக்கிறதுக்கும் அது ஒரு வேலையை செய்யறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா யூஸ் ஆகுது. ஸோ பிசிக்ஸுக்கு ட்ரக் டிஸ்கவரியில இப்படி ஒரு அவென்யூ நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியுதுன்னா ப்ளீஸ் பி வெரி வெரி ஹாப்பி. ஓகேவா? ஸோ இந்த டார்கெட் ட்ரக்கு மாலிக்யூல் நம்ம பாடியில ஆக்ட் ஆகிற டார்கெட்டை எக்ஸ்ரே கிறிஸ்டலோகிராஃபி மூலியமா ஐடென்டிஃபை பண்ணி அதோட குவாண்டம் மெக்கானிக்ஸ் அதோட தெர்மோடைனமிக்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு இதோட வேல்யூ இவ்வளவுதான் அப்படின்றத சொல்றதே பிசிக்ஸ் தான். ஓகே, ஸோ குடோஸ் டு ஆல் த பிசிக்ஸ் கிராஜுவேட்ஸ் ஓவர் தேர். நவ் கமிங் டு த நெக்ஸ்ட் காம்பனன்ட், கெமிஸ்ட்ரி இன் ட்ரக் டிஸ்கவரி. ஸோ கெமிஸ்ட்ரி காம்பனன்ட் எப்படி வரப்போகுதுன்னு. ஓகே, ஸோ அதில் ட்ரக் டிஸ்கவரின்னு பார்த்தோம்னா மூணு மேஜர் ப்ராசஸ் QSAR, குவான்டிடேட்டிவ் ஸ்ட்ரக்சர் ஆக்டிவிட்டி ரிலேஷன்ஷிப். இந்த ஸ்ட்ரக்சர் இருந்தால் ஒரு காம்பவுண்டுக்கு இந்த ஆக்டிவிட்டி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் மலேரியாவில் பார்த்தோம்ல, இந்த இந்த பேசிக் ரிங் ஸ்ட்ரக்சர் கெமிஸ்ட்ரியில் இருந்தால் அந்த ட்ரக்கு ஆன்டி மலேரியல் ட்ரக்கை யூஸ் ஆகலாம் அப்படின்றத இங்கேயே ஃபார்மசூட்டிக்கல் கெமிஸ்ட்ரி காம்பவுண்டில் இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரின்னு படிக்கிற எல்லா இதுலேயும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் மோர் ஓவர் கெமிஸ்ட்ரி பீப்புள் வந்து ஃபார்மா இண்டஸ்ட்ரியிலையும் ஃபார்மாவோட என்டையர் ட்ரக் டிஸ்கவரி ப்ராசஸ்லையும் அவங்களோட பங்கும் அதிகமாக இருக்கு. ஓகே, ஸோ இப்போ ட்ரக் டிஸ்கவரியில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்பியூட்டேஷனல் கெமிஸ்ட்ரி. ஸோ ஒரு புது டாபிக் பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ், அதில் எஸ்பெஷலி கீமோ இன்ஃபர்மேட்டிக்ஸ், கெமிக்கல் ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சவங்க ஒரு கெமிஸ்ட்ரியோட சைட் செயின் மாடிஃபை பண்ணி எப்படி ஒரு ட்ரக் டிஸ்கவரியில் அந்த ட்ரக்கோட சாலிபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணலாம், அந்த ட்ரக்கு எப்படி ஆக்ட் ஆகுதுன்றத நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம், கம்மி டோஸில் மேக்சிமம் எஃபெக்ட் எப்படி கொடுக்கலான்றத எல்லாமே இந்த கெமிஸ்ட்ரி பீப்புள்னால மட்டும்தான் முடியுது. ஆ, இந்த கெமிஸ்ட்ரியோட ஸ்லைட் தெரியுதாமா? கெமிஸ்ட்ரி இன் ட்ரக் டிஸ்கவரி. யாராவது செக்கிங்களா? மூவ் ஆயிடுச்சாமா ஸ்லைடு? ஒரு ட்ரக் டிஸ்கவரி ப்ராசஸ்க்கு அதை எப்படி அவங்க அப்ளிகபிள் பண்ணலான்றதுல. ஸோ நீங்கள் உங்கள் தேர்ட் இயர் படிக்கும் போதோ இல்லை பிஜி படிக்கும் போதோ கீழே இருக்க என்னோட மெயில் ஐடியை நோட் பண்ணிக்கணும். சார், எனக்கு இந்த காம்பினேஷனல் கெமிஸ்ட்ரியோ இல்லை மாலிகுலர் டாக்கிங்கோ இல்லை ப்ரீவியஸ் லைனில் சொன்ன மாதிரி ஒரு மாலிகுலர் டைனமிக்ஸ்லையோ ட்ரக் டிஸ்கவரியில் ப்ராஜெக்ட் பண்ணணும் சார். ஒன்றுமே இல்லை, நீங்கள் என்ன பண்ணணுன்றத எனக்கு மெயில் அனுப்பணும். டெஃபினட்டாக அதை எப்படி பண்ணணுன்றத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். The third one is mathematics in drug discovery. Mari chaman no slide. Yes, mathematics sir. In drug discovery. Yes, okay. So in the mathematics la romba pidicha mukkiyamaana topic enna statistical methods. Or biostatistician solluvaanga. Okay, so idhila yaarachu max padikiravanga irundhina உங்களோட எக்ஸ்ட்ராடினரி பவர் வந்து உங்ககிட்ட இருக்கு. என்னன்னா பிசிக்ஸோட ஃபார்முலாவும் சரி கெமிஸ்ட்ரியோட பேசிக் ஸ்ட்ரக்சரல் ஃபார்முலா லைக் மாலிகுலர் வெயிட்டு, அட்டாமிக் வெயிட்டு, அது பீரியாடிக் டேபிள்ல எங்க வருது அப்படின்றதெல்லாம் என்டையரா அனலிசிஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் காம்பவுண்டுக்கு ஒரு ட்ரக் லைக் ப்ராப்பர்ட்டி இருக்கா, அது ஒரு ட்ரக்கா ஆக்ட் ஆகுறதுக்கு எல்லா தகுதியும் இருக்கா அப்படின்றத ஒரு பேசிக் ஃபார்முலால போட்டு எக்ஸ்பெரிமெண்டல் டேட்டாவை ஸ்டாட்டிஸ்டிக்கலா சொல்ற மெத்தடாலஜி உங்க கையில இருக்கு. ஓகே, ஸோ யூ ஷுட் பி வெரி வெரி ப்ரவுட் தட்
statistical methods, the optimizing algorithm, ஒரு அல்காரிதமை சேஞ்ச் பண்றதுக்கு மாடிஃபை பண்றதுக்கு, அதாவது ஒரு சைட் செயின் மாடிஃபை கெமிஸ்ட்ரியில பண்ணா அல்காரிதம் சேஞ்ச் ஆகி அதோட ட்ரக் டிஸ்கவரி எஃபெக்ட் எப்படி வருதுன்றத பாக்குறதுக்கு மேத்தமெட்டிக்ஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ நவ் யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட். இங்க ஒரு ஸ்லைடு மேல போட்டுக்க பாருங்க. டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் என்ன சொல்றாரு, இந்த உலகம் அழிய போதா இல்லையான அவெஞ்சர்ஸ் எண்ட் வார்ல ஒரு பிரச்சனை வரும்போது அவர் கண்ணு முன்னாடி 14,605 ஃபியூச்சர் தெரிஞ்சது. ஆனா அவர் எப்படி வந்து அயன்மேன் தான் உலகத்தை காப்பாத்துவாருன்ற ஒரு இதை கண்டுபிடிச்சாரு அப்படின்னா, தட் இஸ் பை ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெத்தட்ஸ். ஸ்டாட்டிஸ்டிக்கலா இது நடக்குமா நடக்காதா, ஸ்டாட்டிஸ்டிக்கலா இதை வர சான்ஸ் உண்டா சான்ஸ் இல்லையா, இதெல்லாம் டே டு டே லைஃப்லயும் சரி, ட்ரக் டிஸ்கவரியும் சரி, அஸ்ட்ராலஜிலையும் சரி, பார்மகாலஜிலையும் சரி, சொல்ற ஒரே ஆளுங்க மேத்தமெட்டிஷியன்ஸ். அவங்களோட நெக்ஸ்ட் லெவல் வந்து ஸ்டாட்டிஸ்டிஷியன்ஸ் பேர். ஸோ ஐ ரிக்வெஸ்ட் ஆல் த மேத்தமெட்டிஷியன்ஸ் டு ஃபோக்கஸ் ஆன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சாஃப்ட்வேர் அண்ட் கெயின் மோர் நாலேஜ் ஆர் இன்சைட்ஸ் அபவுட் திஸ் பர்டிகுலர் ட்ரக் டிஸ்கவரி ப்ராசஸ். ஓகே, ஸோ நவ் the most important thing, sir, na vandu or drug discovery process pannalam irukken, na enna method adopt pannum, eppadi vandu or adaptation varadukana vaippugal irukku appdi paathina rendu type. onnu vandu compound first, na vandu first or compound kandupidichitan, indha compound ku enga taata paati indha disease ku idu cure aagum nu sonnanga, adha na kandupidikalama sir, kandupidikalam. that is empowering our traditional system of medicine. okay, so for example namo vallara keera ki learning and memory ekkutra power irukku sir, na check pannu vallara keera la enna la compound phytoconstant a irukku adha eduthukalam. the learning and memory enoda arivu therana kutra enna target protein ya odambla irukku adha eduthukalam. ரெண்டுத்தையும் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் சாஃப்ட்வேர்ல டாக்கிங் சாஃப்ட்வேர்ல போட்டு நீ டெஸ்ட் பண்ணி வல்லாரக்கீர நிஜமாலேயே லேர்னிங் இன் மெமரிய கூட்டுதா கூட்டலையான்றத கண்டுபிடிக்கலாம். திஸ் இஸ் ஹவு தி ட்ரெடிஷனல் வேல்யூ ஆஃப் மெடிசின்ஸ் இஸ் எம்பவர்ட் ஆர் கனெக்டட் டு அவர் பாட்டனி. பாட்டனியில இலைய அரைச்சோம் தரைச்சோம் பறிச்சோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கு, பட் அந்த இலை தலை வேறு எல்லாம் என்ன பயன்பாட்டுக்கு யூஸ் ஆகுது, உணவே மருந்து அப்படின்றதுக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. பிகாஸ் நம்ம அந்த நேச்சரோட வாழ்ந்துட்டு இருக்கோம், we are living with the nature. so if you live with nature you can live a healthy life. health is wealth. okay, so now the second approach, ரெண்டாவது approach என்னன்னு பாத்தீங்கன்னா reverse pharmacology approach. for example target based drug discovery. so the நம்ம ரோல் மாடல் எல்லாம் first கண்டுபிடிச்ச drug discovery எல்லாம் classical pharmacology இருக்கு. இலையில இருந்து அரைப்பாங்க, அது என்ன ஆக்டிவிட்டி யூஸ் ஆகுதுன்றத கண்டுபிடிப்பாங்க, அஞ்சு ஆக்டிவிட்டி பார்ப்பாங்க, அதுல ஒரு ஆக்டிவிட்டி நல்லா யூஸ் ஆகும். ஆனா reverse pharmacology approachன்றது target based drug discovery, எனக்கு இந்த மருந்து இந்த டார்கெட்ல ஆக்ட் ஆகணும், இந்த ஆக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் டார்கெட் பேஸ்ட் ட்ரக் டிஸ்கவரி. இதுக்கு கோடி கணக்கில் செலவு பண்ணி ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றப்ப அந்த மருந்து நிறைய ஆக்டிவிட்டிக்கு பயன்படுத்தணும். ஸ்பெசிஃபிக்காக இந்த ஆக்டிவிட்டிக்கு தான் இந்த மருந்து கண்டுபிடிச்ச பீரியட்ல பேட்டன்ட் பண்ணிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மருந்து பேட்டன்ட் பண்ணணும்னா 7 வருஷத்துக்கு அந்த கம்பெனி அந்த மாலிகுலை கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணாங்களோ அந்த அளவுக்கு காசு ஜென்ரேட் ஆகும். சொல்றது புரியுதா? இப்ப இதுல ரெண்டு மெத்தடுக்கும் ஒரு மேஜர் டிஃபரன்ஸ் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் ஃபர்ஸ்ட், நேச்சுரலா நான் ஒரு மருந்து கண்டுபிடிச்சேன் அதை இன்னைக்கும் நான் யூஸ் பண்றேன்ற ஒருத்தருக்கு நோபல் பிரைஸ் கிடைச்சது. மெக்கானிசம் ஃபர்ஸ்ட், எனக்கு சயின்டிபிக் ப்ரூஃப் வேணும், இந்த ப்ரூஃப் இல்லாம இந்த மருந்தை வந்து நான் பேஷண்ட்டுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற ட்ரக் டிஸ்கவரிக்கு காசு அதிகமாக கிடைச்சது. பட் ஒரு பாயிண்ட்ல அதுக்கு சைடு எஃபெக்டும் அட்வர்ஸ் எஃபெக்டும்
அதாவது நம்மளுக்கு என்ன பாராசிட்டமால் கொடுத்தோம் அப்படின்னா ஜுரம் குறையணும். ஃபீவர் உள்ள பேஷண்ட்டுக்கு நம்ம பாராசிட்டமால் கொடுக்குறோம், அந்த பேஷண்ட்டுக்கு ஜுரம் கம்மியாகுது. ஓகே, இந்த ஸ்லைட் தெரியுதாமா? கிளாசிக்கல் ஃபார்மகாலஜி, ரிவர்ஸ் ஃபார்மகாலஜி ஸ்லைட் தெரியுதா? எஸ் சார். தேங்க்யூமா. ஸோ இந்த மெக்கானிசம் ஃபர்ஸ்ட் அப்ரோச்சுக்கு, டார்கெட் பேஸ்ட் அப்ரோச்சுக்கு, நீங்க கண்டுபிடிக்கிற பேட்டன்ட்டுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் பீரியடுக்கு உங்களுக்கு காசு நிறைய கிடைக்கும். ஏன்னா நீங்க அவ்வளவு காசு போட்டு அந்த மருந்தை கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஆனா நோபல் பிரைஸ் இது வரைக்கும் யாருக்கும் கொடுக்கல. ஏன்னா இந்த மருந்தை வந்து நம்ம கமர்ஷியலைசேஷனுக்காக கண்டுபிடிச்சோம். எந்த ஒரு இண்டஸ்ட்ரி, ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியும் நான் இதை மக்களோட நலனுக்காக கண்டுபிடிச்சேன்றத சொல்றது இல்லை நான் கிட்ட. ஓகேவா? ஸோ அதனால இயற்கையா வர மருந்து எல்லாருக்கும் எல்லாத்தையும் குணப்படுத்துது. செயற்கையா வர மருந்து குணப்படுத்துற மாதிரி இருக்கு, ஆனா நிறைய நாள் அதை எடுத்துக்கும் போது ஒரு தெரப்பியூட்டிக் எஃபெக்டை விட சைடு எஃபெக்டும் ஆட்வர்ஸ் எஃபெக்டும் தான் அதிகமா இருக்கு. அதனால ஒரு மருந்த நிறைய நாள் எடுத்துக்கிறதுக்கு டாக்டரோட சஜஷன் இல்லாம அதை எடுத்துக்கிட்டா எல்லா மருந்துமே நம்ம உடம்புல பக்க விளைவுகளை கொண்டு வரும். ஸோ இதை வந்து நீங்க ட்ரக் டிஸ்கவரியில ரொம்ப ரொம்ப முக்கியமான முதல் படியா கன்சிடர் பண்ணிக்கணும். சரியா? ஸோ நவ் கமிங் டு த ஸ்கீம், எப்படி இந்த மருந்தை வந்து ப்ரீ கிளினிக்கல், கிளினிக்கல், ஓகே, கிளினிக்கல்னா பேஷண்ட், பேஷண்ட்டை வச்சு பண்றது. ப்ரீ கிளினிக்கல் அப்படின்னா அனிமலை வச்சு பண்றது. ஸோ ஒரு அனிமல்ல எப்படி இந்த மருந்து டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல ரெண்டு ஆலஜிஸ் இருக்கு. ஒன்று வந்து ஃபார்மகாலஜி, இன்னொன்று வந்து டாக்சிகாலஜி. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ண போறது டாக்சிகாலஜி. இந்த காம்பவுண்டுக்கு என்னென்ன டாக்ஸிசிட்டி இருக்கு அதை வந்து அனிமல் மாடல்ல செக் பண்ணுவோம். ஓகே, அதுக்கப்புறம் அதை ஃபார்மகாலஜியா டெஸ்ட் பண்ணுவோம். இந்த மருந்து என்ன நோய்க்காக கொடுக்கலாம் அப்படின்றத டெஸ்ட் பண்றதுதான் ஃபார்மகாலஜி. ஸோ இது ஃபர்ஸ்ட் வந்து டாக்ஸிசிட்டி எஸ்டிமேட் பண்றதுக்கு, ரெண்டாவது வந்து ஃபார்மகாலஜிக்கல் ஆக்டிவிட்டியை எஸ்டிமேட் பண்ணு. ஸோ இப்போ இதுலயும் ரெண்டுலயும் மூணு இருக்கு, ஒன்று இன்சிலிக்கோ, இன்னொன்று இன்விட்ரோ, இன்னொன்று இன்வைவோ. ஸோ மெஜாரிட்டியா டாக்ஸிகாலஜிக்கும் அதே தான், ஃபார்மகாலஜிக்கும் அதே தான். ஓகே, ஸோ இப்போ நீங்க சொன்ன மாதிரி நம்ம இந்த இன்விட்ரோனா செல் லைன் ஸ்டடியை பேஸ் பண்ணி பண்றோம், இன்வைவோனா அனிமல் மாடல்ஸை யூஸ் பண்ணி பண்றது. தி சேம் திங் இஸ் அப்ளிகபிள் டு டாக்ஸிசிட்டி எதிர்பார்க்கறது. ஓகே, இந்த ஸ்லைட் தெரியுதாமா? ஸ்கீம், ஸ்கீம்னு போட்டு இருக்கு. எஸ் சார். நோ சார். எஸ் சார், நோ சார். ஓகே, மறுபடியும் தெரியுதா? தெரியும். ஓகே, ஸோ இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், முன்னாடி சொல்லி கொடுத்தேன்ல கம்ப்யூட்டர் மாடல்லையே டெஸ்ட் பண்ணான்னு சொல்லி, அது வந்து இந்த இன்சிலிகோ மெத்தட். இந்த இன்சிலிகோலயே ஒரு காம்பவுண்டோட டாக்ஸிசிட்டியை நீங்க எஸ்டிமேட் பண்ணுங்க. கம்ப்யூட்டர் இருந்தாலே போதும். இப்ப எப்படி நீங்க மொபைல்ல இருந்துட்டு இங்க நான் பேசுறதாங்க உட்காந்து கேட்டுட்டு இருக்கீங்க, அதே மாதிரி ஒரு லேப்டாப்போ ஒரு டெஸ்க்டாப்போ இருந்தாலே ஒரு சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி ஒரு பிசிக்ஸும் ஒரு மேத்தமெட்டிஷியனும் சேர்ந்து கிரியேட் பண்ண அந்த சாஃப்ட்வேரை மாலிகுலர் டாக்கிங் மூலமாகவும் இன்சிலிகோ, இன்சிலிகோ அப்படின்னா கம்ப்யூட்டர் மாடல்ஸை யூஸ் பண்ணி ஒரு ட்ரக் டிஸ்கவர் பண்றது எப்படி அப்படின்றதுல இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் டேட்டா அனலிட்டிக்ஸும் பண்ணி எல்லா சாஃப்ட்வேரும் அப்கிரேடடா இருக்கு. அதனால ஒரு கம்ப்யூட்டர் மாடல்லையே அனிமல்ல என்ன டேட்டா வரும்ன்றத ப்ரிடிக்ஷன் பண்ண முடியும். ப்ரிடிக்ஷனும் ஸ்டாட்டிஸ்டிக்கலா சிக்னிபிகண்டா இருக்கு. அதான் சொல்லலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் பாக்குறது இது எப்படி இந்த டார்கெட்டு இந்த ட்ரக் எல்லாம் கம்ப்யூட்டருக்குள்ள போகும்போது அண்டர்ஸ்டுடா? இந்த கான்செப்ட் இஸ் வெரி சிம்பிள். இந்த டார்கெட் இப்ப தெரியுதாமா டார்கெட்ஸ்? சோ தி டார்கெட் ஸ்லைட் இஸ் விசிபிள்மா? செலக்ஷன் புரோட்டீன். Can any of you tell me, please?
Am I audible? Yes, sir. Okay. So, if you see the selection of genes, these are the four targets. The target is the human body. So, the enzyme, receptor, transporters, ion channels. Okay. This is the protein. Protein 9. What is the thing of proteins? The structure is made up of primary structure, secondary structure, primary structure, tertiary structure. இது எல்லாரையுமே நம்ம பயோகெமிஸ்ட்ரியில டீப்பா போய் பாக்குறோம். இந்த புரோட்டீன் ஸ்ட்ரக்சர் எல்லாம் எப்படி ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சிம்பிள் அமினோ ஆசிட்னால ஆயிருக்கு. அமினோ ஆசிட் ஒன்னு ஒன்னு பில்ட் ஆயிருக்கு. டைமர், ட்ரைமர், டெட்ரா மோனோமர். ஒரு இன்ஜின் எடுத்துக்கிட்டோம்னா இட் இஸ் அ ஹார்மோன் விச் இஸ் மேட் அப் ஆஃப் 51 அமினோ ஆசிட்ஸ். ஏ செயின்ல 30 அமினோ ஆசிட், பி செயின்ல 21 அமினோ ஆசிட்ஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த 20 அமினோ ஆசிட்ஸ் தான் புரோட்டீன் பிரேக் பண்ணா ஃபைனல் எண்ட் பாயிண்ட் முடியும். ஸோ பிளாக்ஸ் ஆஃப் புரோட்டீன்ஸ் ஆர் மேட் அப் ஆஃப் அமினோ ஆசிட்ஸ். ஓகே. ஸோ இதுல கெமிஸ்ட்ரி காம்பவுண்ட்ல பார்த்தோம்னா ஹைட்ரோஃபிலிக் அமினோ ஆசிட், ஹைட்ரோபோபிக் அமினோ ஆசிட்ஸ், வாட்டர் லவ் பண்ற அமினோ ஆசிட்ஸ், வாட்டர் ஹேட் பண்ற அமினோ ஆசிட்ஸ். ஸோ டிபெண்டிங் அப் ஆன் த சாலிபிலிட்டி, ஒரு வாட்டர் மாலிகுல் இருக்கும் போது இந்த ப்ரோட்டீன் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணும், வாட்டர் மாலிகுல் இல்லாதப்ப இந்த ப்ரோட்டீன் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணும். பிகாஸ் 70% ஆஃப் த ஹியூமன் பாடி இஸ் மேட் அப் ஆஃப் வாட்டர். ஓகே. ஸோ த கான்செப்ட் இஸ் வெரி சிம்பிள். ஸோ இதுல என்ன காம்பவுண்ட் மேஜரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், நைட்ரஜன், சல்ஃபர். இந்த அமினோ ஆசிட்ஸ்ல இருக்கிற ப்ரோட்டீன்ஸ்ல இருக்கிற அமினோ ஆசிட்ஸ்ல ஃபுல்லா இந்த காம்பவுண்ட் மட்டும் தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த 5 காம்பவுண்டுக்கும் வி நோ வாட் ஆர் த ப்ராப்பர்ட்டிஸ், கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் என்னன்னு தெரியும், அதோட மாலிகுலர் வெயிட் என்னன்னு தெரியும், அதோட அட்டோமிக் வெயிட் என்னன்னு தெரியும். ஆட்டோமேட்டிக்கா இப்போ இந்த காம்பவுண்ட் ஃபுல்லா கெமிக்கல் மாடல்ல நம்ம உள்ள கொண்டு போயிட முடியுமா? கொண்டு போக முடியும். ஓகேவா? அது எப்படின்னு சொல்லுங்க. ரெண்டாவது, ஸோ இந்த அமினோ ஆசிட்ஸோட இது பார்த்தீங்கன்னா இது நெகட்டிவ் அமினோ ஆசிட், இது பாசிட்டிவ் அமினோ ஆசிட். ஸோ அஸ்பார்டிக் ஆசிட், குளுட்டமிக் ஆசிட் உள்ள போச்சுன்னா நெகட்டிவிட்டி வரும், அர்ஜினின் லைசின் ஸ்டீனிங் போச்சுன்னா பாசிட்டிவிட்டி வரும். அந்த மாதிரி கிடையாது. இட் இஸ் டிபெண்டிங் அப்பான் த கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் த சைட், வெதர் திஸ் இஸ் அ நெகட்டிவ்லி சார்ஜ்ட் அமினோ ஆசிட் ஆர் பாசிட்டிவ்லி சார்ஜ்ட் அமினோ ஆசிட்ஸ், ஆர் வெதர் இட் இஸ் அன் அன்சார்ஜ்ட் போலார் அமினோ ஆசிட்ஸ் ஆர் நான் போலார் அமினோ ஆசிட்ஸ். ஸோ டிபெண்டிங் அப்பான் இட்ஸ் சாலிபிலிட்டி அண்ட் டிபெண்டிங் அப்பான் இட்ஸ் சைட் செயின், these amino acids are classified as hydrophilic amino acids and hydrophobic amino acids. So ipo drug vandu or target la act aagapodu and the target either protein naala protein la edho or protein na namu ulle kondu poiten. Okay, so next level la we have the sources of drugs. Or drug endala source la irundhu varalandrathu ipo namu. ஸோ ட்ரக் வந்து பிளான்ட் சோர்ஸ்லேருந்து வரலாம், ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்டிபிசியாக நினச்சிருப்பாங்க. அனிமல் சோர்ஸ்லேருந்து வரலாம், ஃபார் எக்ஸாம்பிள் இன்சுலின், தைராய்டாக இருக்கலாம். ஒரு மினரல் சோர்ஸாக இருக்கலாம், ஃபார் எக்ஸாம்பிள் கால்சியம், மெக்னீஷியம், அலுமினியம், அயன் கண்டென்ட், ஜிங்க், இந்த மாதிரி மினரல்ஸாக இருக்கலாம். செமி சிந்தட்டிக் சிந்தட்டிக் காம்பவுண்ட்ஸாக இருக்கலாம், பயாலஜிக்கல் சோர்ஸ்லேருந்து வரதா இருக்கலாம், ஆர்டிஎன்ஏ டெக்னாலஜி பயோடெக்னாலஜிலேருந்து வரதா இருக்கலாம். ஓகே. ஸோ இப்போ இது எது வந்தாலுமே எல்லாத்துக்குமே ஒரு பேசிக் கெமிக்கல் ஸ்ட்ரக்சர்னு ஒன்று இருக்க போகும். நான் இப்போ ஒரு லேப்ல ஒரு மருந்து தயாரிக்கிறேன் அப்படின்னா அதை கெமிஸ்ட்ரி ஆஃப் சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவோம். நேச்சுரலாக ஒரு ஸ்ட்ரக்சர் வருது அப்படின்னா அதை கெமிஸ்ட்ரி ஆஃப் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஓகே. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு கெமிக்கல் ஸ்ட்ரக்சர்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். கெமிக்கல் ஸ்ட்ரக்சர்னு ஒன்று இருக்கும்போது அமினோ ஆசிட்ஸுக்கும் கெமிக்கல் ஸ்ட்ரக்சர்னு ஒன்று இருக்கும்போது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா இந்த பீரியாடிக் டேபிள்ல போயிருமா? ஓகே, பீரியாடிக் டேபிள் ஸ்லைடு இஸ் விசிபிள்மா? எஸ் சார். தேங்க் யூ மா. சோ இப்போ இந்த பீரியாடிக் டேபிள்ல தான் கார்பன் இருக்குது, இந்த பீரியாடிக் டேபிள்ல தான் ஹைட்ரஜன் இருக்குது, நைட்ரஜன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது, சல்ஃபர் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓகேவா? சோ இதோட கெமிக்கல் எலிமெண்ட்ஸ் பிரிச்சு வச்சிருக்காங்க. ஒன்னொன்னுக்கு ஒன்னொன்னு இருக்கு, கரெக்டா? ஆல்கலி மெட்டல்ஸ், கேஸ் என்ன, லிக்விட் என்ன, சாலிட் என்ன,
மெட்டலாய்ட்ஸ்னா என்ன, ஆல்கலி மெட்டல்ஸ்னா என்ன, ஆல்கலைன் மெட்டல்ஸ்னா என்ன, ஓகேவா? இது எல்லாமே பேசிக்கா ஹைட்ரஜன் காம்பவுண்ட்ல இருந்து வந்த மாதிரி சொல்றாங்க. ஓகே, சோ இப்போ இது எல்லாமே கம்ப்யூட்டருக்குள்ள ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலாவோட உள்ள போக வாய்ப்பு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், மாலிகுலர் வெயிட், அட்டாமிக் வெயிட். ஓகே, ஸோ இந்த காம்பவுண்ட் எல்லாமே நம்ம கம்ப்யூட்டர் மாடல்ஸ்ல கம்ப்யூட்டர்ல கூட ரொட்டேட் பண்ணி பார்த்தோம். ஓகே, ஸோ இது எல்லாமே உள்ள போனதுக்கு அப்புறம் இந்த புரோட்டீனுக்கும் இந்த லிகாண்டுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்கு, ஓகேவா? ஸோ பேசிக்கா நம்ம என்டையர் பாடி வந்து கார்பன் 18% இருக்கு, ஆக்சிஜன் 65% இருக்கு, ஹைட்ரஜன் 10% இருக்கு, நைட்ரஜன் 3% இருக்கு. ஸோ டோட்டலாக 65 + 10 = 75, 75 + 18 ஆல்மோஸ்ட் 93 and 96. ரிமைனிங் 4% தான் நம்மளோட என்டையர் மற்ற இதெல்லாம் இருக்கு. ஸோ ஹியூமன் பாடின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மெஜாரிட்டி 90% வந்து கார்பன், ஆக்சிஜன், ஹைட்ரஜன், நைட்ரஜன். இதில் நம்ம H2O தண்ணி மட்டுமே 70 to 75% ஆயிருக்கு. ஓகே, ஸோ திஸ் இஸ் வாட் அவர் என்டையர் பாடி. ஸோ இந்த பாடிக்கு நம்ம எந்த ட்ரக் கொடுத்தாலும் சரி, எந்த நேச்சுரல் காம்பவுண்ட் கொடுத்தாலும் சரி, என்ன ஃபுட்டு கொடுத்தாலும் சரி, இந்த 4 காம்பனன்ஸாக மாறி தான் நம்மளுக்கு எனர்ஜி கொடுக்க போகும். ஓகே, ஸோ நவ் வாட் இஸ் த கனெக்டிங் டாட்? ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஷனலுக்கும், ஒரு ஃபிசிக்ஸ் ப்ரொஃபஷனலுக்கும், ஒரு மேத்தமெட்டிக்ஸ் ப்ரொஃபஷனலுக்கும் என்ன ஒரு கனெக்டிங் டாட்? அதுதான் நம்ம ஒரு பிரின்சிபிள்னு சொல்கிறோம். ஓகே, ஸோ ஒரு பிரின்சிபிள்ஸ், ஒரு மேத்தமெட்டிக்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறோம், ஒரு கெமிஸ்ட்ரி எப்படி யூஸ் பண்ணுறோம், ஒரு ஃபிசிக்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறோம், ஒரு கிளாசிக்கல் எக்ஸாம்பிள். ஜிபிஎஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களாமா? உங்கள் மொபைலில் ஒன்று இருக்குமே ஜிபிஎஸ், அதுக்கு ஃபுல் ஃபார்ம் யாருக்காச்சும் தெரியுமா? குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் சார். சூப்பர், வெரி குட். ஸோ ஒரு குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம். நீங்க ஃபர்ஸ்ட் மொபைல் வரும்போது நாங்க இருந்த காலத்துலலாம் எங்களுக்கு இந்த மாதிரி அட்வான்ஸ் ஆப்ஷன்லாம் இல்லை. இப்போ எப்படி இருக்குன்னா, நீங்க மொபைல் எடுக்கிறீங்க, அலோ ஆக்சஸ் டு யுவர் மொபைல் ஜிபிஎஸ் அப்படின்னு ஒன்று ஆக்சஸ் இருக்கு. நீங்க அந்த ஜிபிஎஸ்ஸை ஆன் பண்ண உடனே என்ன நடக்குதுன்றத உங்களுக்கு நான் சிம்பிளா சொல்றேன், அதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கான்றது அப்போதான் உங்களுக்கு தெரியும். ஓகே, நீங்க உங்க மொபைல் எடுக்கிறீங்க, பொசிஷனிங் சிஸ்டம்ல ஜிபிஎஸ் இதை ஆன் பண்றீங்க. ஆன் பண்ண உடனே கூகுள் மேப்ல நீங்க எங்க இருக்கீங்கன்றத சொல்லணும். ஓகேவா? இதுல மேத்தமெட்டிக்ஸ் இருக்கு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு, ஃபிசிக்ஸ் இருக்கு, கெமிஸ்ட்ரி இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? எப்படி இருக்குன்றத நான் சொல்றேன். ஜியாகிரபி, ஹிஸ்டரி கூட இருக்கு. ஓகேவா? எப்படின்னு சொல்றீங்க, நீங்க ஜிபிஎஸ் ஆன் பண்ண உடனே நீங்க இங்க இருக்கீங்கன்றது ஆட்டோமேட்டிக்கா அங்க ஒரு இடத்துக்கு போயிருக்கு. ஓகேவா? டாக்டர் சொல்லுங்க. டாக்டர் sorry for the interruption ma, an emergency call from hospital. Okay, so idhila eppadi paaka porom appadina global positioning system la once you on the gps neenga first enna sollum appadina indha 9 planet la neenga endha planet la irukinga endra da first positioning system. Neenga on pannaudhe satellite on aayirum. Satellite vandu entire earth suthi suthudhu, அது என்னென்ன பொசிஷனிங்ல இருக்குன்றத பார்க்குது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு அது என்ன சொல்லணும்னா, நீங்கள் 9 பிளானட்ஸில் 1 ஆஃப் த பிளானட்ல இருக்கீங்க. அந்த பிளானட் பேர் என்னம்மா? கேன் எனிபடி டெல் நீங்கள் எந்த பிளானட்ல இருக்கீங்கன்னு? எர்த் சார். வெரி குட். ஃபஸ்ட்டு அந்த ஜிபிஎஸ் ஆன் பண்ணோடனே நீங்கள் எங்கே இருக்கீங்கன்றது எர்த்தில் இருக்கீங்கன்னு கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ எர்த்துலன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா நீங்க லேண்ட்ல இருக்கீங்களா சீல இருக்கீங்களான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். நீங்க எதுலமா இருக்கீங்க, லேண்ட்ல இருக்கோமா சீல இருக்கோமா? லேண்ட்ல தான் சார் இருக்கோம். லேண்ட்ல தான் இருக்கீங்க. வெரி குட்.
லேண்ட்ல தான் இருக்கும் அப்படின்னா நம்ம கடல்ல இல்ல, எந்த ஓஷன்லயும் இல்ல, எங்கேயும் இல்ல. லேண்ட வந்து நம்ம ஏழு கான்டினா பிரிச்சுக்கோம், ஏழு கண்டங்களா பிரிச்சுக்கோம். நம்ம எந்த கான்டினா இருக்கோம்? ஏசியா சார். அப்ப என்ன பண்ணும் இந்த ஜிபிஎஸ் லொகேஷன் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எர்த்த காமிக்கும், அப்புறம் லேண்ட காமிக்கும், மூணாவது ஏசியாவை காமிக்கும். ஏசியால எந்த ஏசியாவா, சவுத் ஈஸ்ட் ஏசியாவா, சவுத் வெஸ்ட் ஏசியாவா, நார்த் ஈஸ்ட் ஏசியாவா, நார்த் வெஸ்ட் ஏசியாவா? இந்தியா மலேசியா இதெல்லாம் வந்து இருக்கிறது வந்து சவுத் ஈஸ்ட் ஏசியா. ஓகே, ஸோ சவுத் ஈஸ்ட் ஏசியாவுக்கு வரும். சவுத் ஈஸ்ட் ஏசியால எந்த கண்ட்ரில இருக்கிறோமா? நம்ம எல்லாம் எந்த கண்ட்ரில இருக்கோம்? இந்தியா சார். இந்தியா, வெரி குட், தேங்க்யூ. ஸோ இந்தியால இருக்கும், இந்தியால இருந்து அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மறுபடியும் ஒர்க் ஆகும். ஸோ நீங்க எர்த்ல இருக்கீங்க, லேண்ட்ல இருக்கீங்க, ஏசியால இருக்கீங்க, சவுத் ஈஸ்ட் ஏசியால இருக்கீங்க, இந்தியால இருக்கீங்க. இந்தியால எந்த ஸ்டேட்ல இருக்கும்? தமிழ்நாடு, வெரி குட், தமிழ்நாட்டுல இருக்கிறோம். இப்போ நீங்க ஜிபிஎஸ் ஆன் பண்ணது நீங்க தான். ஸோ இப்ப நான் சென்னையில ஆன் பண்ணியிருந்தேன்னு வைங்க, ரெண்டாவது சென்னைன்னு காமிக்கும், உங்களுக்கு எங்க காமிக்கும்? திருச்செங்கோடு சார். திருச்செங்கோடுன்னு காமிக்கும், வெரி குட்டா. ஸோ இப்ப அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஸ்பெசிபிக்கா எந்த பின்கோட்ல இருக்கீங்க, எந்த காலேஜ்ல இருக்கீங்க? இப்ப நீங்க எந்த காலேஜ்ல இருக்கீங்க? கேஎஸ்ஆர் காலேஜ். சப்போஸ் அந்த காலேஜ்ல இருந்தீங்கன்னா கேஎஸ்ஆர் காலேஜ்ல இருக்கீங்கன்னு வரும். நான் ராமச்சந்திரால இருக்கேன், ராமச்சந்திரால காலேஜ்ல இருக்கேன்னு வருமா? ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்கலா இந்த சாஃப்ட்வேர் என்ன பண்ணுதுன்னா, நீங்க இங்கெல்லாம் இருக்கீங்கன்றத நம்மளுக்கு ஒரு ப்ராபபிலிட்டியில சொல்லுது. இட் இஸ் நாட் 100% ட்ரூ, இட் இஸ் கான்ஃபிடென்ட் டு த லெவல் ஆஃப் 90-99%. நீங்க இங்க இருக்கீங்கன்றத சொல்லுது. அதனாலதான் ஜொமேட்டோ ஸ்விக்கில நீங்க டெலிவரி பண்ணி ஏதாச்சும் ஆர்டர் பண்ணீங்கன்னா வீட்டுக்கு வந்துருது. ஃபர்ஸ்ட் டைம் அவன் கேள்வி கேட்பான், எங்க இருக்கீங்க சார், எந்த வீடு சார்னு. ரெண்டாவது தடவைலாம் கேட்க மாட்டான், டைரக்டா வந்துருவான். அதை பார்த்துருக்கீங்களா? ஸோ உங்க பொசிஷனிங் சிஸ்டமே நீங்க ஐடென்டிஃபை பண்ணி இந்த பொசிஷன் தான்றத ஃபைனலைஸ் பண்ணிருக்கீங்க. அதனால இந்த பிரின்சிபிள்ஸ் ஆஃப் ஜாக்கிங்ன்றதும் இதே தான். என்ன ஒண்ணு, ஜிபிஎஸ் டிராக்கிங்க்கு பதில இதே தான் ட்ரக் டிஸ்கவரியில யூஸ் பண்றோம். ட்ரக் டிஸ்கவரியில எப்படி யூஸ் பண்றோம்னா, இதுக்குன்னு ஒரு சாஃப்ட்வேரை கிரியேட் பண்ணி அதுக்குன்னு ஒரு ஸ்பெசிபிக் ஃபார்முலாவை கொடுத்து அதோட டார்கெட்டை போடுறோம், இதோட மாலிகுலை போடுறோம், ரெண்டும் எப்படி ஆக்ட் ஆகுதுன்றத நம்ம சொல்றோம். சூப்பரா இருக்கா? ஸோ இதுதான் பிரின்சிபிள்ஸ் ஆஃப் டாக்கிங். இதை தான் ஒரு மேத்தமெட்டிக்ஸ் படிச்ச ஸ்டூடெண்ட்டும், ஒரு கெமிஸ்ட்ரி படிச்ச ஸ்டூடெண்ட்டும், ஒரு ஃபிசிக்ஸ் படிச்ச ஸ்டூடெண்ட்டும் கண்டிப்பா பண்ணும். ஓகேவா, புரிஞ்சுதா? ஓகே. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பேசிக் அந்த சாஃப்ட்வேர் பேரெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, இட் வில் பி ஹெல்ப்ஃபுல் ஃபார் யூ. அதை மட்டும் சொல்லிட்டு இதை எப்படி இனோவேஷனாக கொண்டு போய் நீங்கள் எப்படி வந்து போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணலாம் உங்கள் ஐடியாவை. சார் எனக்கு இப்படி ஒரு ஐடியா வந்துருச்சு சார், நான் இதுக்கு மருந்து கண்டுபிடிக்கணும் சார், இதுக்கு கண்டுபிடிச்சி நான் இது அப்ளை பண்ணி இல்லை வேற ஒரு மெத்தடாலஜி கண்டுபிடிக்க போகிறேன் சார், அந்த மெத்தடாலஜியை நான் பேட்டன்ட் பண்ணணும் சார், அந்த பேட்டன்ட் பண்ணதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் சார். இதுதான் ஒரு இனோவேட்டிவ் திங்கிங், ஐடியா ஜென்ரேஷன்ன்றது. ஓகே. ஸோ பேசிக்காக இது சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அதை சொல்லித்தரும், சரியா? ஸோ இதுதான் வந்து ஒரு மாலிகுலர் டாக்கிங்க்கு ப்ரோட்டீனை செலக்ட் பண்ணுறோம், லிகாண்டை செலக்ட் பண்ணுறோம், ரெண்டுத்தையும் ப்ரிப்பேர் பண்ணுறோம், ப்ரோட்டீனில் இருக்க பைண்டிங் சைட்டை கண்டுபிடிக்கிறோம், அந்த பைண்டிங் சைட்டை சுற்றி ஒரு கிரிட்டை ஜென்ரேட் பண்ணுறோம், டாக்கிங் பண்ணி டைனமிக்ஸ் பண்ணி இந்த மாலிகுலுக்கு இந்த ப்ரோட்டீனில் ஆக்டிவிட்டி இருக்கு சார், ஃபார்மகாலஜிக்கலி இந்த ட்ரக்கு இந்த டிசீஸுக்கு பயன்படுத்தலாம் சார் அப்படின்றத நம்ம சொல்றோம். ஓகேவா, வெரி குட். தி நெக்ஸ்ட் திங் இஸ் தீஸ் ஆர் தி டைப்ஸ் ஆஃப் டாக்கிங். ஒன்னு வந்து லிகாண்ட், லிகாண்ட் சின்ன மாலிகுல், சின்ன மாலிகுல். ரெண்டாவது லிகாண்ட் புரோட்டீன், ஒரு சின்ன மாலிகுல் ஒரு பெரிய மாலிகுல். இப்ப நீங்க பண்ணது வந்து ரெண்டாவது டைப். மூணாவது புரோட்டீன், புரோட்டீன் ஒரு லார்ஜ் மாலிகுல், இன்னும் ஒரு லார்ஜ் மாலிகுல் டாக்கிங். ஓகே. So these are the basic software, freely available software. நீங்க நெட்ல இருந்து டவுன்லோட் பண்ணாலே இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணலாம். ஹெல்ப்ல போய் அந்த மேனுவலை படிச்சீங்கன்னா
இந்த சாஃப்ட்வேர் எப்படி யூஸ் ஆகுதுன்றது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக தெரியும். இது வந்து இந்த டாக்கிங்காக யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர். இதுவும் இன்னொரு டாக்கிங்காக யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர், ஆட்டோ டாக்கின் பேர். இதுவும் ஈஸியாக ஃப்ரீலி டவுன்லோடபுள் சாஃப்ட்வேர். அப்புறம் நீங்கள் கண்டுபிடிக்கிற காம்பவுண்டுக்கு ட்ரக் லைக்லினஸ் ப்ராப்பர்ட்டி இருக்கா இல்லையா, இதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் நைப்பர் முகலில் கண்டுபிடிச்சாங்க. இதில் இந்த லிபின்ஸ்கி ரூல், எம்பிடிஆர் லைக் ரூல், இது எல்லாம் வச்சு அந்த காம்பவுண்டுக்கு ட்ரக் லைக்லினஸ் ப்ராப்பர்ட்டி இருக்கா இல்லையா, அந்த காம்பவுண்டு ஒரு ட்ரக்காக ஆக்ட் ஆகலாமா ஆக முடியாதா, அதை நீங்கள் தெளிவாக சொல்லுங்க. ஸோ ரெண்டாவது நான் இந்த ஃபார்மகாலஜி, இது ஃபர்ஸ்ட் மூணு சாஃப்ட்வேர் ஃபார்மகாலஜி எஸ்டிமேட் பண்ணுறேன். இந்த சாஃப்ட்வேர் வந்து டாக்ஸிசிட்டி எஸ்டிமேட் பண்ணுறது. ஸோ QSAR மெத்தடாலஜியில் எப்படி இந்த சாஃப்ட்வேரில் போட்டு ஒரு அனிமல், ஒரு பிளான்ட் காம்பவுண்டுக்கோ, ஒரு ஃபைட்டோ கான்ஸ்டன்ட்டுக்கோ, ஒரு சிந்தட்டிக் ட்ரக்குக்கோ, அனிமலில் ஹியூமன்ஸுக்கு என்ன டாக்ஸிசிட்டி வரும்ன்றதை கண்டுபிடிக்கிறது. இதை கண்டுபிடிச்சது யுனைடெட் ஸ்டேட்ஸ் என்வாயர்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஏஜென்சி. என்வாயர்மெண்டலில் இந்த கெமிக்கல் இருந்ததுன்னா மனுஷங்களுக்கு இந்த பாதிப்பு வருதுன்றத அனிமலில் டெஸ்ட் பண்ணாமல் ஒரு சாஃப்ட்வேர்லேயே போட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க கண்டுபிடிச்சு நமக்கு சொல்றது தான் இந்த டாக்ஸிசிட்டி எஸ்டிமேஷன் சாஃப்ட்வேர் டூல். இதை ஷார்ட்டாக டெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இந்த டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு ட்ரக்கு கண்டுபிடிக்க முடியும். எஸ் ஸோ பேசிக் ரிசர்ச் தான் நம்ம பண்ண போகிறது. இதை ப்ரீ கிளினிக்கல் அனிமல் மாடலில் யூஸ் பண்ணி, கெமிக்கல் ட்ரையல் பேஷண்ட்டில் டெஸ்ட் பண்ணி, ஃபைனலாக மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் அதை யூஸ் பண்ணணும். இதெல்லாம் நீங்க எப்படி அப்ரூவல் பண்ணி வாங்கணும்னா ஒரு சிந்தட்டிக் ட்ரக்குக்கு இதெல்லாம் பாசிபிள். ஆனா உணவே மருந்து, அதாவது இந்த முருங்கைக்கீரை இலை இருக்குல்ல, முருங்கைக்கீரை இலைய மட்டுமே அமெரிக்கா ரஷ்யா இங்கெல்லாம் வந்து அந்த முருங்கைக்கீரை இலை வந்து யூஸ் ஆகல, ஓகேவா, வளரவும் இல்லை. ஸோ இந்த முருங்கைக்கீரையில அவ்வளோ நல்ல ப்ராப்பர்ட்டி இருக்கு, அயன் இருக்கு, விட்டமின் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு. என்ன பண்ணாங்க, இந்த முருங்கைக்கீரை இலையை மட்டும் எடுத்து நல்லா அரைச்சி ட்ரக் டிஸ்கவரியில பேசிக் ரிசர்ச்ல முருங்கைக்கீரையை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி அதை ஒரு கேப்சர்ல போட்டு யூஎஸ்க்கும் ரஷ்யாவுக்கும் எல்லாருக்கும் அனுப்பிச்சு விட்டாங்க. அதுல அவ்வளோ ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, அதை சாப்பிட்டா அவ்வளோ நல்லா ஹெல்த்தியா இருக்கலாம். ஓகேவா, நம்ம முருங்கைக்கீரையே சாப்பிட மாட்டோம். இது அவங்க முருங்கைக்கீரையை கேப்சூலில் போட்டு 500 mg 250 mg கேப்சூலில் போட்டு சாப்பிட்றாங்க. இதுக்கு FDA அப்ரூவல் யாருமே வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ திஸ் இஸ் அன் அவென்யூ ஃபார் யூ. ஒரு முருங்கைக்கீரை இருக்கு, ஒரு சாஃப்ரான் இருக்கு, ஓகே, ஆலோவேரா. ஆலோவேரா வந்து அங்கெல்லாம் வளரவே வளராது, ஆனால் அந்த மாய்ஸ்சரைசிங் ஜெல்ல ஆலோவேரால ப்ரிப்பேர் பண்ணுறது கோடி கணக்கில் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியால இருந்து வெளிநாட்டு. ஸோ ஏ கண்ட்ரி ஒரு நேச்சுரல் ரிசோர்ஸ்ல ரிச்சா இருந்ததுன்னா தட் இஸ் த ரிச்சஸ்ட் கண்ட்ரி இன் த வேர்ல்ட். ஓகே, ஸோ இந்தியா மாதிரி இந்த டிராபிக்கல் ரீஜியன்ல இருக்க கண்ட்ரிஸ் எல்லாம் பாப்புலேஷன்லயும் சரி நேச்சுரல் ரிசோர்ஸ்லயும் சரி ஹெல்த்தியா இருக்கனாலதான் நம்மளால இவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்ண முடியுது. நம்ம ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு காரணம் நம்ம, நம்மளை சுத்தி இருக்கிற நேச்சர். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நேச்சர்லாம் டிஸ்ட்ராய் பண்ணிட்டு நம்ம ஹெல்த்தை நம்மளே ஸ்பாயில் பண்ணிட்டே இருக்கிறோம். ஓகே, ஸோ யூ ஷுட் பி அவேர் என்ன பண்ணணும், நம்ம ஃபியூச்சர்ல எப்படி இருக்கணும்ன்றத நீங்க கற்றுக்கணும். சரியா, ரெண்டாவது நான் அகாடமியால ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டேன் சார், ஆனா இண்டஸ்ட்ரியில அது வேலை செய்ய மாட்டேது அப்படின்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஆனா நீங்க அகாடமியால பண்ற ப்ராஜெக்ட் உணவே மருந்து கான்செப்ட்ல இருந்ததுன்னா நீங்க அதை ஒரு மெடிசனா கன்வெர்ட் பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது. நம்ம டிசீஸையே தடுக்கலாம், வருமுன் காப்போம், வேக்சினேஷன் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்மனால நம்ம ஹெல்த்தியா இருந்தோம்னா நம்மனால ஒரு நோயே வராம தடுக்க முடிய கெப்பாசிட்டி நம்ம கிட்டே இருக்கும். அப்புறம் எதுக்கு நம்மளை வந்து ஒரு நோய் தாக்க போகும். ஓகே, அந்த அளவுக்கு நம்மளை நம்ம திடப்படுத்திக்கணும். ஸோ இது போக நிறைய சயின்டிஃபிக் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, சைனாலையும் சரி யூரோப்லையும் சரி, எல்லாரும் சொல்லி நிறைய விஷயம் பண்ணதுக்கு போக இதெல்லாம் உங்கள் லெவலுக்கு வேணாம், பேசிக் லெவலில் அது மட்டும் போதும். இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ்ன்றது உங்களுக்கு தெரியுதாமா?
இப்ப போட்டிருக்க ஸ்லைட் தெரியுதாமா? மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ். ஹலோ, ஆடிபிள்மா? கேக்குதா? எஸ் சார். ஓகே ஓகே. மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ்ன்றது தெரியுதாமா? இது வந்து நம்ம ட்ரெடிஷனல் சிஸ்டம் ஆஃப் மெடிசின்ஸ். இது வந்து ஆயுர்வேதா. இப்ப நான் சொன்னேன்ல, முருங்கைக்கீரை இலைய மொத்தமா போட்டு கொடுக்கலான்றது ஆயுர்வேதா. நேச்சுரோபதி, நேச்சரோட ஒன்றோடு ஒன்றா சேர்ந்து வாழ்றது. யோகா, யோகா இஸ் அ சயின்ஸ் ஆஃப் எக்ஸசைஸ் தெரப்பி கமிங் ஃப்ரம் பிசியோதெரப்பி. சித்தா, தமிழ்நாட்டுக்கே இது உள்ள ஹிஸ்டரி, வரலாறு உள்ள ஒரு இது வந்து சித்தா. அது போக யுனானி, ஹோமியோபதி. இதுக்கெல்லாம் கோடிக்கணக்கில் ப்ராஜெக்ட்ஸ் ஒதுக்குறாங்க. நீங்கள் எய்தர் ரிசர்ச்லேயோ இல்லை இன்னோவேஷன்லேயோ உங்கள் ஐடியாவை யூஸ் பண்ணி உங்கள் ஃபேக்கல்ட்டிக்கு சேர்ந்து, சார் நான் இந்த ஃபண்டட் ப்ராஜெக்ட்க்கு அப்ளை பண்ணுறேன், என்கிட்ட ஒரு இன்னோவேட்டிவ் ஐடியா இருக்குது அப்படின்றத சொல்லி, ஏற்கனவே பண்ண ரிசர்ச்சாக இருந்தாலும் நீங்கள் ஏதாச்சும் புது விதமாக ட்ரை பண்ணி அதை அப்ளை பண்ணி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அதை சொன்னீங்கன்னா எல்லாரும் நம்மளை திரும்பி பார்ப்பாங்க. ஸோ திஸ் இஸ் த கான்செப்ட். அண்ட் ஆலோவேரா எக்ஸ்ட்ராக்ட்ல, அந்த எக்ஸ்ட்ராக்டுக்கு மட்டுமே 1.5 பில்லியன் மார்க்கெட் இருக்கு. அண்ட் இந்த ஆலோவேரா வந்து அதிகமாக வளர்றது இந்த சவுத் ஈஸ்ட் ஏசியா பசிபிக் ரீஜியன்ல தான். இது 2022 கிரேட்டர் தென் $1 பில்லியன் போகும். ஸோ வெறும் ஒரு ஆலோவேராவுக்கு இவ்வளோ ஒரு பொருளாதார வேல்யூ இருக்குதுன்றத நீங்க எல்லாரும் தெரிஞ்சு. ஓகே, and coming to the most important thing, interim budget la ayush ministry ku mattu 3710 crore ஒதுக்கிருக்காங்க for budget for basic research. Okay, so in the research being a drug discovery for ayush, ayurveda research ku help panni indha mari projects help panninga ungalku projects adhigama varadhukku funding varadhukku உங்க மென்டார்ஸோ உங்க டீச்சரோ உங்க ஃபேக்கல்ட்டியோ சூப்பரா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ கமிங் டு த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், இன்ஸ்டிடியூஷன் இன்னோவேஷன் கவுன்சில். ஓகே, தெரியுதாமா எல்லாருக்கும் இன்ஸ்டிடியூஷன் இன்னோவேஷன் கவுன்சிலோட லோகா? Can all of you see it? ஓகேமா. ஸோ இந்த மாதிரி ஒரு கவுன்சில் வந்து உங்க காலேஜ்லயும் இருக்கு, எங்க காலேஜ்லயும் இருக்கு. ஓகே, ஸோ இவங்க நாங்க என்ன பண்றோம்னா, இந்த மாதிரி நாலேஜ் ஐடியாஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி தந்து இன்டர் டிசிப்ளினரியா இன்டர் இன்ஸ்டிடியூஷனலா கொலாபரேட் பண்ணி இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் ஐடியாஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒரு போர்ட்டல்ல போய் ரெஜிஸ்டர் பண்ண வைக்கிறோம். ஓகேவா? அந்த போர்ட்டல் பேர் வந்து யுக்தி. ஓகே, ஸோ அதில் உங்களோட ஐடியாஸோ இல்லை உங்களோட ப்ராஜெக்ட்ஸோ நீங்கள் பேட்டன்ட் பண்ணுறதுக்கோ அதை ஃபண்டட் ப்ராஜெக்டாக காசு வாங்குறதுக்கோ உங்களோட இன்னோவேட்டிவ் ஐடியாவை எப்படி கொண்டு போகிறதுன்றது தான் எங்கள் ஐஐசியோட வேலை. ஓகே, இந்த ஃபங்க்ஷன் ஆஃப் ஐஐசி உங்களுக்கு தெரியுதாமா? தெரியுதா உங்களுக்கு? எஸ் சார். எஸ், ஸோ இதுதான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இதுல சக்சஸ் ஸ்டோரி ஷேர் பண்றோம், இன்ட்ராக்ஷன் பண்றோம், ப்ரொஃபஷனல்ஸ் வந்து இன்ட்ராக்ட் பண்ணி ஸ்டூடெண்ட் இன்னோவேட்டர்ஸை மோட்டிவேட் பண்றோம். இப்போ நம்ம பண்றது வந்து நெட்வொர்க்கிங். சென்னையில இருக்க நானும் தெரிஞ்சவங்க இருக்க உங்க காலேஜ்ல வந்து நான் ஒரு லெக்சர் கொடுத்தேன், நீங்க இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்றது நெட்வொர்க்கிங். அது போக உங்களை இன்னோவேட்டிவ் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கிறது வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் ஹேக்கத்தான்ஸ், ஐடியா காம்படிஷன், மிலி சேலஞ்சிலலாம் உங்கள் ஃபேக்கல்ட்டியோட கைடன்ஸில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி யூ கேன் இன்ட்ராக்ட் வெல் அண்ட் யூ கேன் அச்சீவ் மோர். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஒரு யுக்தி போர்ட்டல் காமிக்கிறேன், சரியாமா? ஸ்டாப் ஷேரிங். ஒரு போர்ட்டல் வந்து இந்த யுக்தி போர்ட்டல் தெரியுதாமா எல்லாருக்கும்? இப்போ யுக்தி, நேஷனல் இன்னோவேஷன் ரெபாசிட்டரி, தெரியுதுங்க சார்?
வெரி குட்மா. இப்போ நான் ஒரு ஐடியா சொன்னேன்ல, இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கலாம், உங்களுக்கு ஜென்ரேட் ஆயிருக்கலாம், அதை வந்து நீங்க இங்கதான் வந்து இந்த போர்ட்டல்ல ரெஜிஸ்டர் பண்ணணும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் போனீங்கன்னா, நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணீங்கன்னா, நீங்க இன்னோவேட்டர்ஸா என்ன சார், நீங்க எல்லாம் இன்னோவேட்டர்ஸ்ல வருவீங்க. ஓகே, நீங்க இன்னோவேட்டர்ல போனீங்கன்னா, உங்க ஸ்டேட்டு, இன்ஸ்டிடியூட், நேம், இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், ஜெண்டர், கேட்டகரி, கரண்ட் என்கேஜ்மெண்ட் வித் இன்ஸ்டிடியூட், கிராஜுவேட்டட், ஆண்டர்பிரனர், இந்த இதில் போட்டு நீங்கள் ஸ்டூடெண்டாக இருக்கும்போதே ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணலாம். ஓகே, நான் கூட ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி பண்ணுறோமா, அதுக்கு இந்த யுக்தி போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணோம், நாங்கள் என்ன பண்ணோன்றதை உங்களுக்கு காட்டுறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து என்னோட ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட் மூணு பேரை கூப்பிட்டு, ஏ இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குதா எனக்கு, இதுக்கு முன்னாடிலாம் எனக்கு ஒன்றும் இந்த ஐடியாலாம் வரல, இப்போ எனக்கு இந்த ஐடியா வந்திருக்கு, உனக்கு என்ன தோணுது, இது பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க, சார் சூப்பராக இருக்குது சார், நாங்கள் பண்ணுறோம், இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னாங்க. உடனே என்ன பண்ணேன், இந்த இன்னோவேஷன் ஐடியாவில் போய் இன்னோவேஷன் டெபாசிட்டியில் என்னோட ஐடியாவும் போட்டேன். ஸோ இதில் வந்து மூணு ஸ்டேஜஸ் இருக்கு, ஐடியா, பிஓசி டெபாசிட்டரி, இன்னோவேஷன் ப்ரோட்டோடைப். நான் பண்ணிட்டேன் சார், ஒரு மாடல் பண்ணிட்டேன், அதை இங்கே ப்ரோட்டோடைப்பாக சப்மிட் பண்ணுறேன். இல்லை, நான் ஒரு பிஸ்னஸ் மாடலாகவே டெவலப் பண்ணிட்டேன், என்னோட ஸ்டார்ட் அப் ஐடியா இது, நான் போய் ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்கறதுக்கு பதில நான் 10 பேர் 100 பேருக்கு வேலை கொடுக்க போகிறேன் அப்படின்ற ஒரு இதுனா இந்த பிஸ்னஸ் மாடல் ஸ்டார்ட். இப்போ என்னோடது ஐடியான்றனால அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு பதிலாக நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணேன், என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் எவாலுவேஷன் ஸ்டேட்டஸ் ரெக்கமெண்டட்னு வந்திருக்கு. ஸோ இது ஒரு ஒரு ஸ்டேஜாக போயிட்டு உங்களோட பிஸ்னஸ் ஐடியா, உங்களோட ஐடியா ஜென்ரேஷன் வந்து நெக்ஸ்ட் லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ திஸ் யுக்தி போர்ட்டல் இஸ் அ நேஷ்னல் இன்னோவேஷன் ரெபாசிட்ரி. ஃபியூச்சரில் இந்தியா இஸ் கோயிங் டு ரூல் த வேர்ல்ட், பிகாஸ் இந்தியா ஹேஸ் த யங்கஸ்ட் பாப்புலேஷன். அந்த யங்கஸ்ட் பாப்புலேஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான், காலேஜில் படிக்கிற உங்களை மாதிரி அண்டர் கிராஜுவேட்ஸ் தான். உங்களுக்கு கரெக்டான நாலேஜ், கரெக்டான யோசனைகளை செய்யறதுக்கு தான் நாங்கள் இந்த மாதிரி ஆன்லைனில் உங்களுக்கு கோர்சஸ் பண்ணுறோம். சரி சார், நீங்கள் அப்படி என்ன இன்னோவேஷனாக பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான். ஓகே, நீங்கள் ரொம்ப ஆர்வமாக ஒரு விஷயத்தை போய் ஒருத்தர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க, உங்கள் ஃப்ரெண்டு, உனக்கு இது வேலைலாம் இல்லைடா, நீ ஏன் உங்கள் வேலையை பார்க்கறதை விட்டுட்டு ஸ்ரீகாந்த் சார் வந்தார், ராமச்சந்திர வந்து இது பண்ணு அது பண்ணுன்னு சொன்னார், எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, எதுவும் வரப்போறதும் கிடையாது, ஏன் இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா, உங்களோட சூட்டபிள் மென்டார் ஐஐசி இன்னோவேஷன் அம்பாசிடர்ஸ் தான். அவங்க கையில் போங்க, கரெக்டாக அவங்களை கைட் பண்ணுவாங்க, நீங்கள் என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலான்ற ஐடியா கொடுப்பாங்க, அதில் ஒர்க் பண்ண நீங்கள் நினைக்க லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலியமாக நீங்கள் நினைக்கிற விஷயம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, ஸோ இப்படி நாங்கள் பண்ண இந்த இன்னோவேட்டிவ் ஐடியா தான் விஆர் அனிமல் சிமுலேஷன். இப்போ இது தெரியுதாமா எல்லாருக்கும்? அதாவது அனிமல் எக்ஸ்பிரிமெண்ட், ஜுவாலஜி, பாட்னில எல்லாம் அனிமலை கொன்னோ இல்லை அனிமலை வச்சு நாங்கள் ஃபார்மகாலஜியில் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுறதோ எல்லாம் கம்ப்யூட்டரில் பண்ணிட்டு இருக்கோம், யாருக்குமே அது பிடிக்கல. ஒன்று அனிமலை கொடுங்க, இல்லாட்டி கம்ப்யூட்டரில் பண்ணுறதுலாம் எங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொல்கிறேன். அதனால என்ன பண்ணோம், இப்போ லேட்டஸ்ட் இன்னோவேஷன் டெக்னாலஜி அதிகமாக இந்த 3D கிளாஸ் மாட்டிட்டு, நம்ம 3D படம் பார்க்குற மாதிரி ஒரு 90 கிளாஸை மாட்டிட்டு நாங்களே ஒரு ரூம்குள்ளே கூப்பிட்டு போயிடும், அனிமல் ரூம். அந்த அனிமல் எல்லாமே இருக்கு. ஓகேவா, அதில் நீங்கள் என்ன மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் வேணாலும் பண்ணலாம். ஸோ அதில் வி ஹாவ் ஃபர்ஸ்ட் ஆஃப் இட்ஸ் கைண்ட், யூனிக்காக இந்த ப்ராடக்ட் இருக்குன்னு நாங்கள் டெவலப் பண்ணுறோம். எஜுகேஷன் பர்பஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்ல வரோம். ஆனால் கவர்மெண்ட் என்ன எதிர்பார்க்குறாங்க, ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட். சரி, நான் உங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறேன், உங்களால 1 கோடி 50 லட்சம் டேர்ன் ஓவர் பண்ணி என் கடனையும் அடைச்சி 100 பேர் 1000 பேருக்கு வேலை போட்டு கொடுக்க முடியும் அப்படின்றத நாங்கள் ஜஸ்டிஃபை பண்ணி கவர்மெண்ட்டுக்கு எடுத்து சொல்லி இந்த ப்ராஜெக்டை நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இப்படி நடந்தது அப்படின்னா ஐடியேஷன் இன்னோவேஷன் சேலஞ்சில் இந்த ப்ரோட்டோடைப் ப்ராஜெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு அனிமலையே எப்படி ஒரு 3D டைமென்ஷனில் 90 கொண்டு வந்து சொல்லி தரலாங்க. இது ஒரு ஸ்டூடெண்ட் பண்ண ப்ராஜெக்ட், உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு தான்
நான் சொல்ல வரேன். ஓகே, ஸோ ஃபைனலா இந்த மாதிரி ஒரு அப்டேட்டட் இதுக்கு நம்மளால வரணும். ஓகே, ஸோ ஃபியூச்சர்ல the billionaires of the world actually now already or billionaire da I have won the awards of almost 10,000 students. Okay, so that is more than what the wealth they have created. So living a happy healthy life is more than anything in the world. And with this take home message, unave marandu health is wealth abindra concept mattu ungi yavathil vechittu unga innovative ideas ellathiyum next level la kottu poi வாழ்க்கையில எல்லா இதுவும் பலமும் பெற்று நலனோடு வாழ என்னோட அன்பான வாழ்த்துக்கள். ஓகே, ஃபியூச்சரே வந்து ஏஐ வெர்சஸ் ஹியூமன்ன்றது ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ இதுல உங்களுக்கு நான் கொடுக்குற டேக் ஹோம் மெசேஜ் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வித் ஹியூமன்ஸ் இஸ் த ஃபியூச்சர் வாட் வி நீட். ஓகே, அதே இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அகெயின்ஸ்ட் ஹியூமன்ஸ் ஆர் வெர்சஸ் ஹியூமன்ன்றது நம்ம கான்செப்ட் கிடையாது. ஓகே, so future is AI. so in the basic idoda I'm just signing off. Thank you so much for your patience listening. If you have any doubts or queries or clarifications, you can ask me. The great art of learning is to understand. Thank you so much, sir, for your understanding presentation. We really gained many concepts about innovative science and futuristic applications, sir. Dear participants, kindly fill the e-certificate link in the chat box. Dear listeners, if you have any clarifications or doubts, feel free to ask our chief guest. Good morning, sir. Absolutely. சார், இப்போ டேப்லெட்ஸ் இருக்குங்க சார், இப்போ 168 டேப்லெட்ஸ் வந்து பேன் பண்ணியிருக்காங்க இல்லைங்க சார் கவர்மெண்ட். ஆமாம் சார, அந்த டேப்லெட்ஸ் பேன் பண்ணதுக்கான ரீசன் என்னவா இருக்குங்க சார்? இப்போ நான் இப்போ சொன்னேன்லம்மா, சைட் எஃபெக்ட்ஸ் அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரீசன் அந்த எஸ் சார், காம்பினேஷனா கொடுக்கும்போது ஓ ஒரு டிசீஸ்க்கு ஒரு மருந்துன்னு இருந்தா தானே கரெக்டா இருக்கும். எஸ் சார், ஆனா ஒரே டிசீஸ்க்கு மூணு மருந்துன்னு சொல்லி அந்த மூணு மருந்தையும் ஒன்னா கொடுக்கும்போது அது சினர்ஜிஸ்டமா வேலை செய்யுதா? எஸ் சார். அப்ப எப்படி ஒரே மருந்து டோசேஜ் வந்து அதே இதை வைக்க முடியும்? கொஞ்சம் கம்மியா வைக்கணும்ல. எஸ் சார். கம்மியா வைக்காம அதே டோசேஜ்ல கொடுக்கும்போது அட்வர்ஸ் எஃபெக்டும் சைடு எஃபெக்டும் அதிகமா வருது. ஓகேங்க சார். அந்த பயன்பாட்டை நம்ம தடுக்கணும். ஓகே சார். அதுக்காக தான் இந்த ட்ரக் மினிஸ்ட்ரியில மக்களோட நலனை கருதி இந்த மாதிரி பேண்ட் எல்லாம் பண்றாங்க. இன்னொன்னு, பெயின் கில்லர்னு சொல்லி எல்லாரும் டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுப்பாங்க. ஞாபகம் இருக்கா, எனக்கு தலை வலிக்குது, எனக்கு இது வலிக்குது. இப்ப அந்த மாத்திரைய நீங்க அதிகமா போடுறதுனால கிட்னி டேமேஜ் ஆயிடுது. ஓகே சார். கிட்னி டேமேஜ் ப்ரிவென்ட் பண்றதுக்கு ரீனல் கிளியரன்ஸ், அதாவது நீங்க எந்த மருந்து சாப்பிட்டாலும் சரி எந்த உணவு சாப்பிட்டாலும் சரி கிட்னி தான் மேஜர் ஆர்கன், அதை நம்ம பாடியில இருந்து எலிமினேட் பண்றது. அது டேமேஜ் வர இந்த என்எஸ்ஏடிய சாப்பிட்டு உங்க வழியை போக்கணும்னு நினைக்கிறது யாரோட தப்பு? அது ஓடிசில தான் இந்த ட்ரக் அதிகமா பிரிஸ்கிரைப் பண்ணுவோம். ஓடிசினா ஓவர் த கவுண்டர். எஸ் சார். எஸ் சார். நம்ம தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதை தடுக்கிறது நம்ம உடம்புக்கு தானே நல்லது. எஸ் சார். அந்த இதை மனசுல வச்சுக்கிட்டா இந்த கம்பைன்ட் ட்ரீட்மெண்ட் ஆஃப் ட்ரக்ஸ் இது எல்லாம் வேணா அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இன்னொரு விஷயம், இந்த பேன் பண்ண எல்லா ட்ரக்ஸுமே யூரோப்பியன் மார்க்கெட் அமெரிக்கால எல்லாம் 5 வருஷத்துக்கு முன்னாடியே பேன் பண்ணிட்டாங்க. ஓகே சார். இந்தியால இப்பதான் வந்து விழிப்புணர்வு கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா பேன் பண்றதுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே நம்ம நல்லதுக்காக தான். எஸ் சார். ஃபியூச்சர்ல நீங்க தான் வந்து எல்லாருக்கும் சொல்லணும், உணவே மருந்து, மருந்து உணவு கிடையாது. எஸ் சார். தேங்க் யூ சார். வேற யாருக்காச்சும் ஏதாச்சும் டவுட்மா? சரி, ஏதாச்சும் ஐடியா? குட் மார்னிங் சார். குட் மார்னிங் மா. நேச்சுரலா டேப்லெட் மேக் பண்ணிருக்காங்க இல்லைங்க சார்?
அதுல ஏதாவது கெமிக்கல் யூஸ் பண்ணிருப்பாங்களாங்க சார்? அதாவது இந்த டேப்லெட் மேனுஃபேக்சரிங் இதுல வந்து ஏபிஐ அப்படின்னு ஒண்ணு இருக்கும், அதான் ஆக்டிவ் பார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ட். ஓகே, அது போக இந்த எக்ஸிபியன்ஸ், கலரிங் ஏஜென்ட், கோட்டிங் பண்ற மெட்டீரியல், இதெல்லாம் சேர்த்து ஒரு டேப்லெட் மாதிரி ஏற்பாடு பண்ணுவாங்க. ஓகேவா? சோ இந்த ஏபிஐக்கு மட்டும்தான் நம்ம உடம்புல போய் இந்த ஆக்ஷனை ப்ரொடியூஸ் பண்ணுங்கிறதுக்கு இருக்கும். அது போக இந்த கலரிங் ஏஜென்ட், இந்த கோட்டிங் ஏஜென்ட், இந்த எக்ஸிபியன்ஸ் இருக்குல்ல, அதுக்கு எந்த பயன்பாடும் இருக்காது. அது கரெக்டா நம்ம ட்ரக் டெலிவரி பண்றதுக்கு மட்டும்தான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்க சார், தேங்க்யூங்க சார். தேங்க்யூ சார். குட் மார்னிங் சார். எஸ் சார். சார், இப்போ நம்ம நார்மலா இந்த மெடிக்கல் ஷாப்ல வாங்குற இந்த ஃபைசர் அந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் டேப்லெட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் நம்ம இந்த ஜெனரிக் கம்பெனில இருக்குறீங்களா டேப்லெட்ஸ், இஸ் தி காம்பினேஷன் சேம் சார் இல்லனா எப்படி பிரைஸ் வைஸ் டிஃபரன்ஸ் இருக்கு? ஏபிஐன்னு சொன்னல்ல, பாராசெட்டமால். ஓகேங்களா, நம்ம இப்ப பாராசெட்டமால் எடுத்துக்கிறோம், டோலோ 650 ஒரு கம்பெனி இருக்கு, ப்ரோசின் ஒரு கம்பெனி இருக்கு, மெட்டாசின் ஒரு கம்பெனி இருக்கு, பேரான்னு ஒரு கம்பெனி இருக்கு, நிறைய கம்பெனிஸ் இருக்கு. நீங்க சொல்றது பிராண்டடுக்கும் ஜென்ரிக்குக்கும் என்ன வித்தியாசம்? இந்த ஏபிஐ ரெண்டுத்திலயும் சேம் தான். உங்களுக்கு அவங்களோட மேனுபேக்சரிங் ஸ்டாண்டர்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒரு யூஎஸ் எஃபிஏ பிளான்ட்லயோ இல்ல ஒரு ரெக்கக்னைஸ்டு மேனுபேக்சரிங் யூனிட்ல அந்த மருந்து தயாரிச்சிருப்பாங்க. ஆனா இப்போ ஜென்ரிக் ட்ரக்குமே அதோட தரத்தை உயர்த்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு லைசன்ஸ்டு மேனுஃபேக்சரிங் யூனிட்ல தான் தயாரிக்கணுன்றத 5 வருஷத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட்ல போட்டாங்க. ஸோ இப்போ இதுலேயும் பாராசெட்டமால் 500 மில்லிகிராம் தான் இருக்கு, இதுலேயும் பாராசெட்டமால் 500 மில்லிகிராம் தான் இருக்கு. ஓகேவா? இப்போ நீங்க சொல்லுங்க, ஃபைசரோ மைக்ரோவோ ரான்பாக்சியோ கொடுக்குற இதுவும் ஒண்ணுதான், ஜென்ரிக் ட்ரக்ல ஒரு காஸ்ட் எஃபெக்டிவா கொடுக்குற இந்த ட்ரக்கும் ஒண்ணுதான். இப்போ எஜுகேஷன் எங்க வருதுன்னா, டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்றதுல மக்களுக்கு கொஞ்சம் டவுட் வருது, கரெக்ட்டுங்களா? ஷூர் சார், ஷூர். டாக்டர் வந்து ஒரு கம்பெனி மருந்தை பிரிஸ்கிரைப் பண்றதுக்கு பதில பாராசெட்டமால் அப்படின்னு பிரிஸ்கிரைப் பண்ணிட்டு, ஒரே ஒரு பாராசெட்டமாலோ இல்ல ரெண்டு கம்பெனி இருந்தாலோ போதுமானது. எதுக்கு பாராசிட்டமால்ன்ற மருந்துக்கே 20 கம்பெனி இருக்கணும்? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? எஸ் சார், புரியுது, புரியுதுங்க சார். அவ்வளவுதான் சார் விஷயம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி ரெண்டுமே ஒரே மருந்து தான், ஒரே பவர் தான், ஒரே வேலையை தான் செய்ய போகுது சார். தேங்க்யூ சார். தேங்க்யூ சார். Devarajan sir, hope the session was helpful to the audience. Sir, really sir, sir, session was very awesome. Sir, very fantastic session, sir. The way you brought the session was very fantastic. So, very useful to the students. Nice. Thanks a lot, sir. Thank you. Students helpful, sir. Sir, very amazing session, sir. Definitely, sir. Thank you. Thank you, sir. Sir, amazing session sir, thank you very much for your presence and delivering a great lecture. Thank you. Amazing. Thank you, sir. It's very useful for yes sir, all those for sure sir. Sir, next plan pannunga sir, if possible we will meet in directly sir. Nariya agree pannirukinga sir. Yes sir, yes sir. Adha neenga na oru science fulama major ah cover panikinga sir. Amazing sir. Thank you very much for your support sir. என்னால முடிஞ்சது பார்மசி காலேஜ் ட்ரக் டிஸ்கவரி உங்களுக்கு எப்படி எல்லாம் சொல்லி தர முடியும்ன்றத கொஞ்சமா சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்க எந்த இதுனால என்ன कांटेक्ट பண்ணுங்க. டெஃபினட்லி will be touch in future. சூர் சூர் சார், டெஃபினட்லி சார். Thank you very much. Thank you. Thank you for the opportunity sir. Sir, thank you very much sir. Thank you. எல்லாருக்கும் thanks சொன்னேன் சொல்லிருங்க. Mostly students அவங்களுக்கு ரொம்ப thanks sir. Definitely. Thank you, sir. Yes, sir. Yes, sir. Yes, sir. எல்லாரும் இன்வால்மெண்ட் இருக்காங்க சார், அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படி நினைக்கிறாங்க சார், நிறைய மெசேஜ் கேதர் பண்ண நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறாங்க சார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். Thank you.
Sure, sir. Very kind of you. Thank you for the invitation. Yeah. Thank you very much, sir. Thank you for your presence, sir. Thank you. Well, anybody may ask your questions or clarification, anything else? Participants, you may ask your doubts or clarification, anything else? Please interact with Sridhar, sir. குட் மார்னிங் சார். சொல்லுங்க மேடம். சார், இப்ப ட்ரை கிளினிக்கல் மெத்தட் யூஸ் பண்ணி ரிசர்ச் பண்றேன்னு சொல்லியிருந்தீங்க சார் அனிமல்ஸ்க்கு. சார், அதுல அனிமல்ஸ்க்கு வந்து எந்த மாதிரி வெச்சீங்க சார் ரிசர்ச் பண்ணுவாங்க அந்த மெத்தட் யூஸ் பண்ணீங்க சார்? அதாவது அந்த அனிமலுக்கு டிசீஸ் இல்லாம தான் இருக்கும். ஓகேவா? எஸ் சார். இப்போ ஒரு கெமிக்கலா ஒரு டிசீஸ் இன்டூஸ் பண்ணுவாங்க. எஸ் சார். இன்னொரு ரெண்டாவது டோஸ் ஆஃப் தி ட்ரக் குடுப்பாங்க. குடுத்துட்டு ஓகே சார், எல்லா டேட்டாவும் கலெக்ட் பண்ணுவாங்க. என்ன டிசீஸ் ஓகே சார், இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாராசிட்டமால் மாதிரி ஒரு ட்ரக் கண்டுபிடிக்கிறீங்க, ஃபியூச்சர்ல அது ஃபீவர் கம்மி பண்ணுதுனா ரெண்டாவது குரூப்ல ஃபீவர் வர வைக்கிற கெமிக்கலை கொடுப்போம். ஓகே சார். மூணாவது இதுல ஃபீவரை கம்மி இந்த வர வைக்கக்கூடிய கெமிக்கலையும் கொடுத்துட்டு கம்மி பண்றதையும் சேர்த்து கொடுப்போம். அனிமல்ல ஃபீவர் இன்க்ரீஸ் ஆயிருக்கா கம்மி ஆயிருக்கான்னு இந்த நாலு குரூப்லயும் செக் பண்ணி மேத்தமெட்டிக்கலா அந்த ஸ்டாட்டிஸ்டிஷியன் வச்சு எவாலுவேட் பண்ணி ட்ரீட்மெண்ட் குரூப்புக்கும் டிசீஸ் இன்க்ரீஸ்டு குரூப்புக்கும் ஸ்டாட்டிஸ்டிக்கலா சிக்னிஃபிகன்ஸா இருக்கான்றத செக் பண்ணுவோம். ஓகே சார். ஸ்டாட்டிஸ்டிக்கலா சிக்னிஃபிகன்ஸா இருந்ததுன்னா அந்த மருந்து நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஓகே சார். அதுக்கு இப்ப இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறாங்கமா, ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறாங்க. எஸ் சார். எஸ் சார். தேங்க் யூ சார். தேங்க் யூ. குட் மார்னிங் சார். குட் மார்னிங் மா. சார், இப்போ வந்து ஒரு பேஷண்ட் வந்து சுகருக்கு வந்து எடுத்துக்கிறாங்க சார், அதே பேஷண்ட்ஸ் வந்து நிறைய டேப்லெட் வந்து மத்த டிசீஸ் கெடுக்கும்போது சைடு எஃபெக்ட் வருமா சார்? ஆமாமா, இப்போ சுகருக்குன்னு எடுக்கிறப்ப அது அவங்களுக்கு ஒரு லைஃப் லாங் டிசார்டரா இருக்கு. அதே சுகர் பேஷண்ட் தன்னை ஹெல்த்தியா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கல. இட்ஸ் அ மெட்டபாலிக் டிசார்டர். கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசம் வந்து அவங்களுக்கு எஃபெக்ட் ஆயிருக்கு. ஏன் எஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ஒழுங்கா எக்ஸசைஸ் செய்யல, அதிகமா சாப்பிடுறாங்க, ஒபீஸ் ஆயிட்டாங்க. கரெக்டா? சோ அவங்க ஒழுங்கா எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலே அவங்கனால நல்லா இருக்க முடியும். ஆனா அவங்க அந்த எக்ஸசைஸும் பண்றது இல்ல. மாத்திரை சாப்பிட்டா எனக்கு எல்லாம் சரியாயிடும் சொல்லி மாத்திரையை சாப்பிட்டு இருந்தாங்க. ஹைப்பர் டென்ஷன் கூடவே கோமார்பிட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, டயபெட்டிஸோடு சேர்ந்து வர டிசீஸ். ஒபிசிட்டி, ஒபிசிட்டி வரதுனால டயபெட்டிஸும் வருது, டயபெட்டிஸ் வந்தவங்களுக்கும் ஒபிசிட்டி வருது. இந்த மாதிரி ஒரு மிக்சட் காம்பினேஷன்ல வரும்போது அந்த மருந்தையும் எடுத்துக்கிறாங்க, இந்த மருந்தையும் எடுத்துக்கிறாங்க. அதனால ட்ரக் ட்ரக் இன்ட்ராக்ஷன் அதிகமாகுது. ட்ரக் ட்ரக் இன்ட்ராக்ஷன் அதிகமாகறதுனால லிவருக்கு மெட்டபாலிசம் அதிகமாகுது. லிவருக்கு மெட்டபாலிசம் அதிகமாகிறது போக கிட்னிக்கு எக்ஸ்கிரீஷன் ஒர்க்லோடு அதிகமாகுது. இப்படி எல்லா ட்ரக்கையும் சாப்பிட்டு ஏற்கனவே உணவே மருந்துன்னு சொல்லி உணவு மருந்து மாதிரி சாப்பிடாம விட்டனால இந்த லிவர் கிட்னிலாம் மருந்துக்காகவே வேலை செய்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒர்க்லோடு அதிகமாகுமா? ஆகாதா? நிறைய மருந்து ஆகும் சார். ஆகிறதுனால அவங்க டாக்டர் சொல்ற உணவு பழக்கத்தையும்
இந்த எக்ஸசைஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நல்லா கடைப்பிடிச்சாங்கன்னா அவங்கனால சுகர் வந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு ஹெல்த்தியான லைஃபை கடைப்பிடிக்க முடியும். டிசிப்ளினா இல்லாம இருந்தாங்கன்னா கம்பல்சரி ஒரு ஹைப்பர் டென்ஷனோ ஒரு பிபி மாத்திரையோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு கண்டிஷனுக்கோ மருந்து எடுத்துக்கூடிய இதுக்கு வந்துடும் கண்டிப்பா. Thank you, sir. Thank you. Sir? சொல்லுங்கம்மா. சார், இப்ப டயாபெட்டிஸ்க்கு வந்து ரெகுலரா வந்து இன்சுலின் இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறாங்களா சார்? அது வந்து டே பை டே எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு பெருசா சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் வராதா சார்? இல்லம்மா, அந்த நீங்க கேக்குற இதுல வந்து ரெண்டு இருக்கு. ஒன்னு வந்து அந்த பேஷண்ட் இன்சுலின் டிபெண்டன்ட் டயாபெட்டிஸ் மெலிட்டஸ் டைப் 1னா டைப் 2 ஆன் பண்ணுங்க. டைப் 2 வந்து 35 வயசுல இருந்து 45 வயசு வரைக்கும் வருது, ஓகேவா? ஆனா அதுலயும் ஒரு ட்ரீட்மெண்ட் அப்ரோச் இருக்கு. ஃபர்ஸ்ட் 5 வருஷத்துக்கு ஒரு சிங்கிள் ட்ரக் கொடுத்தாலே வேலை செய்யும், டயபெட்டிஸ் மெயின்டைன் ஆகும் சுகர்ல. 5 வருஷத்துல இருந்து 10 வருஷத்துக்கு 2 ட்ரக் காம்பினேஷன் கொடுப்பாங்க, 2 ட்ரக் காம்பினேஷன் மாத்தி மாத்தி கொடுப்பாங்க. 15 வருஷத்துக்கு மேல 3 ட்ரக் காம்பினேஷன் கொடுப்பாங்க. இப்ப இந்த மருந்து எதுவும் வேலை செய்யலன்றப்பதான் இன்சுலின் போவாங்க லேட்டர் ஸ்டேஜ்ல, ஓகேவா? அப்போ அந்த இன்சுலினோட மருந்தும் நீங்க எடுத்துக்கிற டோசேஜும் எக்ஸ்டர்னலா இன்சுலினே நீங்க கொடுக்க வேண்டிய சிச்சுவேஷன் வந்துருச்சு, ஓகேவா? இப்ப நீங்க அந்த இன்சுலினை குத்து குத்து குத்தும் போது நீங்க குத்துன இடத்துல பாத்துட்டீங்கன்னா லிப்பிட் அக்யூமுலேஷன் ஆகும். இதுக்கு பேர் வந்து லிப்போடிஸ்ட்ரோஃபின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? அந்த மாதிரி ஒரு இன்சுலின் பேஷண்ட் பாத்தீங்கன்னா சப்கியூட்டேனியஸா இங்க குத்துவாங்க, இங்க குத்துவாங்க, தொடையில ரெண்டு இடத்துல குத்துவாங்க, சைக்கிள் மாறி மாறி வரும். குத்திக்கிட்டே இருக்கும்போது அந்த குத்துன இடத்த பாத்தீங்கன்னா லிப்பிட்ஸ் அக்யூமுலேட் ஆயிருக்கும். பிளஸ் அவங்க 20 வருஷம் டயபெட்டிஸா இருந்திருக்காங்க அப்படின்றப்ப எண்ட் ஸ்டேஜ்ல தான் இன்சுலின் யூஸ் பண்ணுவாங்க, எஸ்பெஷலி டைப் 2. அவங்களுக்கு ஒரு 60 வயசு இல்லை 70 வயசு ஆயிருக்கும். அப்போ வந்து மருந்துனால கண்ட்ரோல் பண்ண முடியாது, கண்டிப்பா இன்சுலின் எடுத்துக்க வேண்டிய சிச்சுவேஷன் தான் இருக்கு. ஓகே சார், தேங்க்யூ சார். தேங்க்யூ. We are really thankful for your amazing session, sir. Now we have Ms. S. Jayashree from 2nd MSc Physics to present the vote of thanks. Good morning, one and all present here. Thank you is one such prayer among them. It is a great privilege to propose vote of thanks to all who have witnessed it as a memorable and successful event. First, I would like to express my thanks from the depth of heart to our honorable chairman Mr. R. Srinivasan, who is the pillar of KSR educational institution in absentia. Thank you, sir. My warm welcome to executive directors Mrs. Kavita Srinivasan, who is the backbone of KSR educational institution in absentia. Thank you, ma'am. Feeling gratitude and not expressing it is like wrapping a present and not giving it. Now I take this opportunity in the form of words to thank you, to thank our guest Dr. J. Srikant. Thank you, sir. My deepest regards and sincere thanks to Dr. M. Karthikeyan, principal KSR College of Arts and Science for Women, who is backbone and support to us. Thank you, sir. My heartily thanks to all heads, faculty members and participants from various departments, KSR College of Arts and Science for Women, their support. Thank you all. Once again, thank you all. Thank you, Jayashree, for your for expressing gratitude. Thank you, sir, for your precious time and knowledge. Thank you all for your active participation. Thank you. Let's wind up the session. Thank you all. Thank you so much, madam. Thank you for the opportunity. Thank you, sir.